सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद। हर हर नम पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या। विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने। सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी। महारातिमनोविमोहन विधौ काचित्तमकन्दली। कामाक्ष्याः करुणाकटाक्षलगरी। कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना। वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधि सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानां आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्ता। वंदे गुरुपरंपरां अपारकरुणासिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं। मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं। चंद्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधान। हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकञ्चापरेण। भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना। साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा। वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं। भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले। हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे माचयति प्रभञ्जनसुते। तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोस्तु रुद्रेन्द्रयमानिरेभ्यः नमोस्तु चन्द्रार्कमरुद्गिणेभ्यः। पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालये शमनिशं हृदि भावयामि। श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं
पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रम् मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிரே ஒன்று பெற்றான் அஞ்சிரே ஒன்றை தாவி அஞ்சிரே ஒன்றாராக ஆகாரியற்காக ஏகி அஞ்சிரே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிரே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான் ஊகோ நிறைச்சுவர் வைத்து என்பு தூண்நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாசல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமல திருவிரிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம குருபவனபுரேஷாய நம சத்குருச்சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ய ஶ்ரோத்ருணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலி கல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகவ்யே சுந்தரகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நம ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் ஆஞ்சநேய சுவாமி ஜாம்பவானுடைய பரம உற்சாகரமான வார்த்தையை கேட்டு நூரியோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தாண்டி மைனாக பர்வதத்தையும் சுரசை என்ற நாகமாதாவையும் சிம்மிகை என்ற சாயாகிராகிணியையும் ஜெயிச்சு லங்கினியை ஜெயிச்சு உள்ள லங்கையில் சந்தியா காலத்தில் மதுள் மேலே ஏறி கொல்லப்புறமாக இடதுகால வச்சு பிரவேசம் பண்ணாள் பல இடங்களில் தேடினாள் சீதையை மாத்திரம் காணமேன்னு வருத்தப்பட்டுருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி ராவணுடைய அந்தப்புறத்தில் வந்து புஷ்பகிமானத்தை பார்த்தாள் அவருடைய ஐஸ்வர்யத்தெல்லாம் பார்த்தாள் பிரமிச்சு போயிட்டாள் திக்பாலர்கள் நாலு பேர்த்தையும் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தையும் சேர்த்தா கூட ராவணுடைய ஐஸ்வர்யத்துக்கு ஈடாகாது போல் இருக்கே யாஹி வைஸ்ரவணே லக்ஷ்மிஹி யாச்சேந்திரே ஹரிவாகனே சாராமண கிரகே சர்வா நித்யமேவானபாயினி யாச்சராஜ்ய குபேரஸ்ய யமஸ்ய வருணஸ்ய வா தாதிருஷீ தத் விசிஷ்டா வா ரித்தி ரக்ஷோ கிரகேஷு இக இன்னும் அங்க இருக்கக்கூடிய போகங்கள்லாம் பார்த்தாராம். இது பரியந்தம் நேற்றைய தினம் சரித்திரம். இவர் கட்ட பிரம்மச்சாரி பரம வைராக்கியசீலன். விஷய சுகம் எதுவுமே மனசில் கூட இவருக்கு அந்த எண்ணம் தோணுது கிடையாது. வீதாகித விஷயச்சம்னு ஹனுமத் பஞ்சரத்னத்தில் ஆச்சாரியால் முத முதல்ல சொல்கிற போது வீதாகித விஷயச்சம் எந்த விஷய சுகத்திலையும் மனசு செலுத்தாத மகானுபாவர். அங்கே இருக்கக்கூடிய போகங்கள்லாம் பார்த்த உடனே ஸ்வர்கோயம் தேவலோகோயம் இந்திரஸ்யேயம் புரி பவேத்
सिद्धिर्मायियं पराहि स्यात् इति अमन्यतमारुचिः। இதுதான் சொர்க்கமோ, இதுதான் தேவலோகமோ, இதுதான் சித்தியோ, இப்படியெல்லாம் பலவாறு நினைச்சாராம். அங்கே சாயங்காலத்தில் பெரிய ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பதார்த்தங்களை அப்படியே போட்டுட்டு ராட்சசர்கள்லாம் போய் அவாவா சயன கிரகத்தில் போய் படிச்சுட்டு இருக்கா. அந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஆகாரங்கள்லாம் முள்ள ஆஞ்சநேயன் இங்கே வா, இங்கே வா, ராவணன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருந்துதான். சகந்தஸ்தம் மகாசத்வம் பந்துகு பந்துமிவோத்தமம் இதயே கீத்யுவாச்சேவ தத்ரயத்ர சராவணா. கல்யாணத்துக்கு முதல் நாள் மாப்பிள அழைப்பு முடிஞ்சு விருந்து சாப்பாடுக்காக பொண்ணை பெத்த தாயார் தகப்பனார் பிள்ளையுடைய தாயார் தகப்பனாரையும் மாப்பிளையும் வருந்தி வருந்தி பலமுறை கூப்பிடுவாளே அந்த காலத்தில். அந்த மாதிரி பந்துஹு பந்துமி உத்தமம். இப்போ எல்லாம் கேட்ரிங் சர்வீஸாக போயிடுத்து. சாப்பிட்டா என்ன, சாப்பிடாமல் போனால் அவனுக்கு சந்தோஷம் கேட்டுறதுக்கு. நான் மொத்தமாக டோட்டலாக ஏதோ அமௌண்ட் வாங்கிட்டு விட்டான், குறைஞ்சி கொடுத்தனாக்க திருப்பி கொடுக்க போகிறது இல்லை, கூட இருந்தால் எக்ஸ்ட்ராவாக பில் பண்ணி வாங்கிட்டுருவான். பழைய காலத்தில் அப்படி இல்லை, பங்கு விசாரிப்பா, பொண்ணை பெற்றவா வந்து பங்கு விசாரித்து ஸ்வீட் வந்ததா பாயசம் வந்ததா ஒவ்வொரு விஷயமா விசாரிப்பா. அந்த மாதிரி பந்து நெருங்கின பந்துவை உபச்சாரம் பண்ணுற மாதிரி இங்கே வான்னு கூப்பிட்டு தான் அந்த வாசனையானது சகந்தா. ஆமாம், ஆஞ்சநேயனுக்கும் கந்தத்துக்கும் என்ன உறவு, என்ன பாந்தவியம் அப்படின்னாக்க, வாயு பகவானுக்கு கந்தவகன்னு ஒரு பேர். ஒரு மனம் நறுமணமாக இருக்கட்டும் துர்நாற்றமாக இருக்கட்டும், ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மனமானது இன்னொரு இடத்துல போய் சேரணும்னா காற்று சஞ்சாரம் இருந்தால் தான் போய் சேரும். அதனால் உங்கள் தகப்பனை நான் பல இடங்களில் பரவுவதற்கு காரணமாக இருக்க, அவருடைய புள்ள நீ வந்திருக்கே, உனக்கு ஊர் விட்டு ஊர் வந்திருக்கே, விரோதியுடைய ராஜ்யத்தில் வந்திருக்கே, உனக்கு சாப்பாடு இருக்கக்கூடிய இடத்த காட்டி கொடுக்குறேன்னு சொல்கிற மாதிரி சகந்தஸ்தம் மகாசத்வம் பந்துகு பந்துமிவோத்தமம் இதயே ஹீத்யுவாச்சேவ தத்ரயத்ர சராவணா. ஆனால் ஆஞ்சநேயன் கொஞ்சம் கூட அதில் மோகம் அடையலை. அதனால்தான் மகாசத்வம், மகாமனஸ்வியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அப்படின்னு விட்டார். அதாவது மனுஷனுக்கு கிரேட்டஸ்ட் ஃபீலிங்ஸ் ரெண்டு தான், ஜிஹ்வா சாபல்யம் நாக்குக்கு அடிமையாக போகிறது, ஸ்திரீ விஷயமாக இருக்கக்கூடிய சாபல்யம். இந்த ரெண்டையும் மனசளவில் கூட ஸ்மரிக்காமல் இருந்த மகானுபாவர் ஆஞ்சநேய சுவாமி இங்கே ஜிஹ்வா சாபல்யத்தை ஜெயிச்சு விட்டார்னு காட்டினார். பின்னாடி ஸ்திரீ விஷயத்தில் நெருப்பாட்டமாக பிரம்மச்சரியத்தை ரட்சிக்கிறாருங்கிறது பின்னாடி காட்ட போகிறார். அங்கே பல கோலங்களில் ராட்சத ஸ்திரீகள் பல பேர் படிச்சுட்டு இருக்கா. இவாளை பார்க்குற போது ஆஞ்சநேயனுக்கு என்ன தோணுறது, இவாள்லாம் சாதாரணமான ஸ்திரீகள் இல்லை, ஆகாசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களெல்லாம் புண்ணியம் தீர்ந்து போன உடனே மனுஷ லோகத்தில் ஸ்திரீ ரூபத்தில் வந்துட்டா போல் இருக்கு. யாஷ்சவந்தே அம்பராத்தாராஹா புண்ணியசேஷ சமாவிருத்தாஹா இமாஸ்தாஹா சங்கதாக கிருஷ்ணாஹா இதிமேனே ஹரிஸ்ததாஹா பபூவ புத்திஸ்து ஹரீஸ்வரஸ்ய எதீத்ரிஷி ராகவ தர்ம பத்னி இமாயதா ராட்சசராஜ பார்யாஹா சுஜாதமஸ்யேதிஹி சாது புத்தேகே. இந்த ஸ்திரீகளை எல்லாம் விவாகமாறத்துக்கு முன்னாடி ராவணன் கிரகிச்சு அனுபவிச்சுருக்கான். ராவணன் தன்னுடைய பத்னிகளோடு சேர்ந்து ரமிக்கிற மாதிரி எங்கள் அம்மா சீதையும் ராமனோடு சேர்ந்திருந்தா அதுதானே உச்சிதமாக இருக்கும் அப்படின்னு நினைச்ச. புனச்சசோ சிந்தயதார்த்த ரூபகா த்ருவம் விசிஷ்டா குணதோகி சீதா அசாயமஸ்யாம் கிருத்தவான் மகாத்மா லங்கேஸ்வர கஷ்டமனார்ய கர்மா. மறுபடியும் ரொம்ப வருத்தத்தோடு நினைச்சாலாம், ஸ்திரீகளுக்குள்ள ரொம்ப சிறந்தவள் சீதை, அதனால்தான் ராவணன் இவளை கொண்டு வச்சிருக்கான் போல் இருக்கு, ஆனால் மகாபாபத்தை சம்பாதிக்கிறானே இப்படிகள்லாம் நினைச்சாள். அடுத்த க்ஷணம் ஒரு பெரிய சந்தேகம் வந்துருச்சான் மனசுல. ஜகாம மகதீம் சிந்தாம் தர்மசாத்வசங்கிதா. இத்தனை ஸ்திரீகள் தூங்கிட்டு இருக்கக்கூடிய கோலத்தில் நான் பார்த்தேனே, என்னுடைய பிரம்மச்சரிய தர்மத்துக்கு பங்கம் வராதா? அப்ப தன்னையே தேர்த்திண்ட. ஒரு இந்திரியமானது ஒரு காரியத்தில் நல்லதுலையோ கெட்டதுலையோ பிரவர்த்திப்பதற்கு மனசு தான் காரணம். என்னுடைய இந்திரியங்கள் என்னுடைய மனசு ரெண்டுமே
ரொம்ப நன்னா அடங்கி இருக்கு. மனோகிகே சுசர்வேஷாம் இந்திரியாணாம் பிரவர்த்தனே சுபாசுபசு அவஸ்தாசு தச்சமே சுவ்யவஸ்திதம். ஸ்திரீகளை ஸ்திரீகள் மத்தியில் போய் தேடினாதான் கிடைக்கும். ஸ்திரியோகி ஸ்திரீஷு திருஷ்யந்தே சர்வதா பரிமார்கணி. இந்த ஸ்லோகம் ரொம்ப ஜாகிரதையாக இன்டர்பிரட் பண்ணும். மனோகேது சர்வேஷாம் இந்திரியானாம் பிரவர்த்தனை. இப்போ ரொம்ப பேர் என்ன சொல்கிறா, இங்கே சுத்தமாக இருந்தால் போகிறோம் சார், வேறு ஒன்றும் தேவையில்லை. இங்கே பரிபூர்ண சுத்தி வந்து கொடுத்தோம்னா வேறு ஒன்றும் தேவையில்லை. ஆனால் பரிபூர்ண சுத்தி யாருக்கு வந்தது? பரிபூர்ண மனசுத்திக்கு என்ன லட்சணம்? சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கா, ஒரே ஒரு முறை குரு சிஷ்யனை பார்த்து நீதான் பிரம்மம் அப்படின்னு சொன்னால் அடுத்த க்ஷணம் அனுபூதி ஞானம் சித்திக்கணும். அப்படி யாருக்கு சித்திச்சிருக்கு? 25 வருஷமாக உபநிஷத் கிளாஸ் நாம் அட்டன் பண்ணலாம், ஆனால் ஞானம் சித்திக்கிறது இருக்கட்டும், காமக்ரோதங்கள் கூட குறைய மாட்டேங்கிறத. இந்த மனசுத்திங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சுலபத்தில் அடையக்கூடிய விஷயம்னு நினச்சி ஏமாந்து போயிடப்படாது. இந்திரியங்கள் மனசு சுத்தமாக இருந்தால் இந்திரியங்கள் தப்பு பண்ண முடியாது. இந்திரியங்கள் சுத்தமாக இருந்து மனசு அழுக்காக இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு, நாட் வைஸ் வர்சா. இந்திரியங்கள் தப்பு பண்ணுறது ஆனால் மனசு சுத்தமாக இருக்குன்னு சொன்னால் அது அயோக்கியத்தனமான பேச்சு. அதனால் மனசும் சுத்தமாக இருக்கணும், இந்திரியங்களும் சுத்தமாக இருக்கணும். இது ரொம்ப பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா, மனசுத்தி இல்லையே இல்லையேன்னு கதறி இருக்கா. பரமேஸ்வரன் அவதாரமாக தோணு ஐயாவாள் சொன்ன, மலினமாக இருக்கக்கூடிய மனசில், அழுக்காக இருக்கக்கூடிய மனசில் நீ பிரவேசம் பண்ணி சுத்தம் பண்ணணும். ஒரு தீபமானது ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய அறையில் போனால் வெளிச்சத்தை கொடுக்கறது, இருட்டு வெளியில் போகட்டும்னு முதல்ல சொல்லறதா? அந்த மாதிரி உன் மனசில் அழுக்கு போட்டோம் அப்புறமா நான் வரே நீ சொல்லப்படாது. மாலின்ய ஷாலின்ய பிமானசேமே விஷப்பிரபோதேகி சுத்தம் திபோ கிரகே கிம் திமிரோ பருத்தே நாஹாயாதி தற்கின்ன பரிஷ்கரோதி. சுமார் 400 வருஷங்கள் முன்னாடி வாழ்ந்த பார்க்கரிய சம்பிரதாயத்தை சேர்ந்த துக்காராம் சுவாமிகள் தான் மீட்டி கொண்டிருந்த சப்பலாக்கட்டையோட தம்பூராவோட சரீரத்தோட வைக்குண்டத்துக்கு போனமா, அவ பதிதமி பாபி ஷரண ஆலோத்து ஜெய பதிதமி பாபி ஷரண ஆலோத்து ஜெய. நான் பதிதண்டா பாபி, உன் சரணமே கதின்னு வந்து சரணாகதி பண்ணிருக்கேன். வைகுண்டத்துக்கு சரீரத்தோட போன மகான் அப்படி சொல்றார். ஆட வந்தார்னு வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ரொம்ப பெரியவர் ஸ்தோத்திர ரத்னம்னு பண்ணிருக்கார். வாஸ்தவத்திலேயே ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு ரத்னம் தான். அதுல சொன்னார், அபராத சகஸ்திரபாஜனம், ஆயிரக்கணக்கான அபச்சாரங்களுக்கு ஆளானவன் தான் அபராத சகஸ்திரபாஜனம். பதிதம் பீம பவார்ணவோதரே அகதிம் சரணாகதம் ஹரே கிருபையா கேவலம் ஆத்மசாஹத் குரு. சம்சாரமா இருக்கக்கூடிய சமுதிரத்தை விழுந்திருக்கேன், தத்தளிக்கிறேன், நீ என்னை தடுத்து ஆட்கொண்டு உன்னை சேர்ந்தவனா பண்ணணும். ஆயிரக்கணக்கான அபச்சாரம் பண்ணிருக்கேன்னு ஆள வந்தார் சொன்னார்னா, சுவாமி தேசிகன் அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தின்னா, பகவானுடைய கண்டாவதாரமாக தோணு அந்த மகா. போன வருஷம்தான் அவளுடைய அவதாரம் ஏற்பட்டு 780 வருஷங்கள் பூர்த்தியாகி பாரத தேசம் முழுக்க பல வைஷ்ணவ அன்பர்கள் எல்லாம் வெகு விமர்சையாக கொண்டாடினாள் சுவாமி தேசிகனுடைய 750வது ஜெயந்தியை. அவ பகவானுடைய கண்டாவதாரமாக தோணவாள். நான் அபராதம் பண்ணத்துல சக்கரவர்த்தின்னு விட்டார். முருகனை நேரடியாக பார்த்து 16000 சொற்றம் திருப்புகழ் பாடின அருணிநாதர், ஆதாரம் இதேன் அருளை பெறவேன, உன் அனுகிரகத்தை பெறத்துக்கு எனக்கு யோகியதையே இல்லைன்னு. இந்த மகான்களெல்லாம் இப்படி பேசியிருக்கிற போது அவளுடைய பாத தூளியை கூட அணுகிறதுக்கு யோகியதை இல்லாத நாம ஏதோ மனுஷந்தி வந்த மாதிரி நினைச்சோம்னா வி ஆர் ஒன்லி டிசீவிங் அவர் செல்ஸ். அதனால மனசு சுத்தமாக இருந்தால் போகணும்னு ஏதோ நமக்கு சௌரியமாக இருக்கக்கூடிய செலக்டிவாக ஒரு பாகத்தை மாத்திரம் எடுத்துக்கப்படாது. அதனால தான் ஸ்லோகம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்குது. வால்மீகி ஸ்லோகம், மனோகிகே து சர்வேஷாம் இந்திரியாணாம் பிரவர்த்தனே சுபாசுபசு அவஸ்தாசு தச்சமே சுவ்யவஸ்திதம்.
தச்ச நல்லதுலையோ கெட்டதுலையோ இந்திரியங்கள் பிரவர்த்திக்கிறதுக்கு மனசுதான் காரணம். அந்த மனசும் நன்னா அடங்கியிருக்கு. தச்ச மனசு அடங்கியிருக்குன்னு சொல்ல மனசும் இந்திரியங்கள் அதில் அடங்கி விடுத்துன்னு அர்த்தம். இந்திரியங்களும் கட்டுப்பட்டுருக்கு மனசும் கட்டுப்பட்டுருக்கு. ஒரு கால் என் பிரம்மச்சரிய தர்மத்துக்கு பங்கம் வருமையானால் இந்த பரதாராபிகமனம் பண்ண பாப்பியார ராவணனை பார்க்கிறேனே அதனால வேணா என்னுடைய பிரம்மச்சரியத்துக்கு பங்கம் வரலாம். பரதாராவரோதஸ்ய பிரசுப்தஸ்ய நிரீக்ஷணம் இதம் கது மமாத்யர்த்தம் தர்மலோபங்கரிஷ்யதி. பக்கத்து அறையில ராவணன் படிச்சுட்டு இருக்கான். அந்த ராவணனை பார்க்கிற ஒரு கால் இவனை பார்த்ததுனால வேணா என் பிரம்மச்சரியம் கெட்டு போகலாம். ஸ்திரீகளை பார்த்ததுனால இல்லை, இந்த ஸ்திரீகள்கிட்ட விபரீதமாக பழகக்கூடிய தௌஷ்டியம் கொண்ட ராவணனை பார்த்ததுனால தான் என்னுடைய பிரம்மச்சரியத்துக்கு பங்கம் வரலாம். அவன் எப்படி இருக்கானா, காங்கே மகதி தோயாந்தே பிரசுத்த விவ குஞ்சரம் மாஷராசி பிரதீகாசம் நிஸ்வசந்தம் புஜங்கவது. முழு உளுந்த ஒரு பெரிய ஒரு மூட்டையை கும்பாச்சியா கொட்டின மாதிரி இருக்கானா, மாஷராசி பிரதீகாசம் ஒரு பெரிய கருணாகத்தை போல மூச்சு விட்டு இருக்கானா. நிஸ்வசந்தம் புஜங்கவது. கோட காலத்துல ஒரு யானை போய் கங்கையில இறங்கி விடுச்சு. அந்த கங்கையோட ஜலம் குழு குழு குழுன்னு இருக்கு. அதை விட்டு விட்டு வர்றதுக்கு வெளியில மனசே வரல. யானை வாங்குறவா யானையை ஜலத்துல விட்டு பார்ப்பாளாம். ரொம்ப நாள் ஜலத்துல இருந்துட்டுனா வாங்க மாட்டான். என்ன யானையை வாங்குறது, இவ ஏதோ ஆத்துல ஒரு கிளி வளர்க்குற மாதிரி இல்லையா, யானைக்கு தீனி போட வேண்டாமா, நாலு இடத்துக்கு வாடகைக்கு ஏதாவது கோவில் உற்சவத்துக்கு அதுக்கு இதுக்கு அனுப்புவா, இது மாட்டில் எங்கேயா ஜலத்தில் போய் படுத்துட்டு எழுந்து வராமல் இருந்துட்டா யானையை போய் யார் பூனைக்குட்டியா யார் தூக்க முடியும். அதனால ஜலத்தில் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய யானையை வாங்க மாட்டேன். ஜலத்தில் கங்கா ஜலத்தில் போய் இறங்கி அந்த சௌக்கியத்தில் அப்படியே தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய யானையை போல இருந்தாலாம். காங்கே மகதி தோயாந்தே பிரசுப்த விவ குஞ்சரம். ராவணனை பார்த்த உடனே ஒரு பெரிய வேகம் வந்தது. நீதானே சீத்தியை திருடிக்கிட்டு போனேன், உன்னை சும்மா விடுறேனா பாரு, உன்னை தீர்த்துக்கிட்டு விடுறேன்னு வேகம் வந்தது. ரொம்ப சிரமப்பட்டு அதன் மனசில் ஏற்பட்ட வேகத்தை அடைக்கின்றார் ஆஞ்சநேய சுவாமி. இது ராமன் செய்யக்கூடிய காரியம். ராவணனை வதம் பண்ணுறது என்னுடைய வேலை இல்லை, ஐ ஷுட் நாட் எக்ஸீட் மை பிரீஃப் அப்படின்னு தீர்மானம் பண்ணி ராவணன் பக்கத்தில் ஒரு பஞ்சனையில் சர்வாலங்கார பூஷிதியாக பட்டு வஸ்திரம் உடுத்தி சந்தனாதிகள்லாம் பூசிண்டு ராஜலட்சணங்களோட ஒரு பெண்ணை பார்த்தாலாம் ஒரு வானரம் பார்த்ததுன்னார் வால்மீகி. தாசாம் ஏகாந்த விநியஸ்தே ஷயானாம் ஷயனே சுபே ததர்ஷ ரூப சம்பன்னாம் அபராம் சகபிஸ்திரியம். ஒரு நிமிஷத்துல பிரமிச்சு போய் இவள் தான் சீதையா இருக்கணும்னு ரூபத்தால யௌவனத்தால ராஜலட்சணங்களால் தீர்மானம் பண்ணிட்டாளாம். தர்க்கயாமாச சீதே தீ ரூப யௌவன சம்பதா. ரூபத்தாலையும் யௌவனத்தால மாத்திரம் ஒரு ஸ்திரீ சீதைக்கு நிகராக முடியுமா? அப்படி ஆறுதா இருந்தா எத்தனையோ ஸ்திரீகள் உலகத்துல சீதைக்கு சமமான பெருமையோட தோன்றி இருக்கணுமே. சுவாமி விவேகானந்தர் சொன்னார், யூ மே ஃபைண்ட் அ தௌசண்ட் ராமாஸ், யூ வில் நாட் ஃபைண்ட் அனதர் சீதான. சீதை ஷீ இஸ் த ஒன் அண்ட் தி ஒன்லி ஒன், ஷி இஸ் தி யுனீக் காடஸ். அதனால சீதையை போய் இப்படி சீதேன்னு தவறி போய் முடிவுக்கு வந்துவிட்டாள். முடிவுக்கு வந்த உடனே உடனே சந்தோஷப்பட்டு என்ன பண்ணாலா, ஒரு வானரத்துக்கு சந்தோஷம் வந்தா என்ன பண்ணுமோ அதை பண்ணாள். அஸ்போட்டயாமா சச்சுச்சும்ப புட்சம் நனந்த சிக்ரீட ஜகௌ ஜகாமா ஸ்தம்பானரோகது நிபபாத பூமௌ நிதர்ஷயன் ஸ்வாம் பிரகிருதி கபீனாம். ஒரு வால் எடுத்து ஒரு முத்தம் கொடுத்தாள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தம்பத்து மேலே கிடுகிடுன்னு ஏறினாள். அங்கேருந்து கொஞ்சம் பாடினாள், கொஞ்சம் ஆடினாள், தொப்புன்னு அங்கேருந்து குதிச்சாள். அனிமல் பிஹேவியரை முதல் கொண்டு போகிற போக்கில் வால்மீகி ஹைலைட் பண்ணுறாள். ஒரு மரத்துலேயோ கம்பத்துலேயோ ஏறணும்னா மனுஷனும் வானரும் ஒரே மாதிரி தான், பிடிச்சுண்டு அடியடியாக தான் ஏறணும். ஆனால் எப்படி ஏறினாலும் அதே மாதிரி அடியடியாக இறங்கி வருவது மனுஷன். ஆனால் வானம் அப்படி இல்லை, தொப்புன்னு குதிச்சிடும். அதனால தான் ஸ்தம்பான் அரோகத்து, அப்புறம் அவரோகத்துன்னு பதம் இல்லை, நிப்பபாத பூமும். திடீர்னு கீழே குதிச்சால் நிப்பபாத பூமும் நிதர்ஷகன் சுவாம் பிரகிருதி கபீனாம். குரங்களுடைய புத்தியை காட்டுவிட்டாளேன்னு ஒரு க்ஷணகாலம் அப்படி வருத்தப்பட்டாள்.
இருந்தாலும் இவருடைய இன்னேட் சம்ஸ்காரம் ரொம்ப வசத்தியாக இருந்ததுனால அடுத்த க்ஷணமே மந்தோதரியை பார்த்து இவள் தான் சீதேன்னு நினைச்ச எண்ணத்தை மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சாராம். இன்சிடென்ட்லேயே ரொம்ப பக்தர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன், ரொம்ப பேர் மண்டோதரின்னு சொல்லிட்டு இருக்கா, மண்டோதரி இல்லை மந்தோதரி. மந்தம்னா இந்த இடத்துல ரொம்ப மென்மையான உதரம்னா வயிறு, வயிறு ரொம்ப மெலிந்திருக்கக்கூடியவள் தான் மந்தோதரி. சாமுத்ரிகா லட்சணம் தா, தா இல்லை தா. அடுத்த க்ஷணமே அந்த எண்ணத்தை தூக்கி எறிஞ்சாலாம். அவதூய சதாம் புத்திம் பபூமாவஸ்தி தஸ்ததா ஜகாமச்சாபரம் சிந்தாம் சீஹிதாம் பிரதிமஹா கபிஹி நாஹந்தியம் நரம் உபஸ்தாதும் சுராணாமபி சேஸ்வரம் நகி ராம சமக்கஷ்சிது வித்யதே த்ரிதசேஷ்வபி நராமேண வியுக்தாசா ஸ்வப்துமர்ஹதி பாமினி நபோக்தும் நாப்யலங்கர்த்தும் நபானமுபசேவிதும். என் ராமனை விட்டு பிரிஞ்சு எங்கள் அம்மா சீதைக்கு தூக்கம் வருமா, ஆகாரம் சாப்பிடணும்னு தோணுமா, பட்டு வஸ்திரம் உடுத்திக்க தோணுமா, ஆபரணங்களை அலங்காரம் அணிக்கணும் தோணுமா, சந்தனத்தை பூஷிக்கணும் தோணுமா, பஞ்சனை ஏற்படா 33 தேவர்கள்ட தேடினா கூட ராமனுக்கு ஈடா வேற ஒருத்தர் தேவலோகத்துல கூட கிடையாதே. நராமேண வியுக்தசா சொப்துமர்ஹதி பாமினி நபோக்தும் நாப்யலங்கர்த்தும் நபானமுபசேவிதுஹு. இப்படி பலவாறு யோஜனை பண்ணாள். ராவனுடைய அந்தப்புறம் முழுக்க தேடியாச்சு. அங்கே சீதைக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு ஒரு பக்கம் கவலை. ஆனால் தைரியத்தை இழக்கப்படாதுன்னு மனசை தேர்த்திண்ட ஒரு மனுஷன் அஷ்டலட்சுமிகளில் மீதி 7 லட்சுமிகளை இழந்தாலும் இழக்கலாம். தைரிய லட்சுமி இழந்து விட்டால் எல்லா லட்சுமியும் இழந்த மாதிரி, தைரிய லட்சுமி இருக்கிற மட்டும் எத்தனை லட்சுமி இழந்தாலும் திருப்பி சம்பாதிச்சுடலாம். அதனால் சம்பத்தை அடையிறதுக்கு மூலமாக இருக்கிறது தைரியம்தான். அனிர்வேதஸ்ரீயோ மூலம் அனிர்வேத பரம் சுகம் அனிர்வேதோ ஹி சததம் சர்வார்த்தேஷு பிரவர்த்தகா கரோதி சபதம் ஜந்தோஹோ கர்ம யத் தத் கரோதி சஹா தஸ்மாத் அனிர்வேதகரம் யத்னம் சேஹேஷ்டேகமுத்தமுகு. அதனால தைரியத்தை இழக்காமல் தான் தேடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ண 4 விரக்கடை அகலமாக இருக்கக்கூடிய இடம் கூட ராவனுடைய அந்தப்புறத்தில் ஆஞ்சனியன் தேடாமல் விட்ட இடம் கிடையாதாம். சதுரங்குலமாத்ரோபி நாஹவகாசஸ்ய வித்யதே ராவணாந்தப்புரே தஸ்மின் எம் கபிர்ன ஜகாமசா. பல ஸ்திரீகளை பார்த்தாலாம் இங்கே சீதி மாத்திரம் காணறியாம். ராஹாட்சஸ்யோ விவிதாகாராக விரூபாக விகிருதாஸ்ததா திருஷ்டா ஹனுமதா தத்ர நதுசா ஜனகாத்மஜா. ரூபேண அப்ரதிமாலோகே வரா வித்யாதஹ ஸ்திரியஹ திருஷ்டா ஹனுமதா தத்ர நது ராகவ நந்தினி. நாககன்யா வராரோகாஹ பூர்ணச்சந்திர நிபானனாஹ திருஷ்டா ஹனுமதா தத்ர நது சீதா சுமத்யமா பிரமத்யராட்சசேந்திரேண. எத்தனையோ ராட்சசஸ்திரிகள், கந்தர்வஸ்திரிகள், வித்யாதரஸ்திரிகள், நாக கன்னிகைகள் பிரமத்திய ராட்சசேந்திரேன பலாத்காரமாக ராவணன் கொண்டு வந்த ஸ்திரீகளை எல்லாம் பார்த்தா திருஷ்டா ஹனுமதா தத்ர நசா ஜனகநந்தினி. ஏவம் திருஷ்டா அந்த ஸ்திரீகளுக்கெல்லாம் பார்த்து சீதி மாத்திரம் பார்க்காமல் விஷசாத முகுரு தீமானி ஹனுமான் மாருதாத்மஜா. ஆஞ்சநேய சுவாமி மறுபடியும் மனசு கலங்கினாலாம். பலவிதமான எண்ணங்கள் மனசில் தோணுறது. இந்த சீதையை ராவணன் தூக்கின்னு வரக்கூடிய சமயத்தில் கீழே ஒரே ஜலமயமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை பார்த்து பிரமிச்சு போய் கீழே விழுந்து உயிரிழந்திருப்பளோ, இல்லை கீழே விழக்கூடிய சீதையை கைதியாக எங்கேயாவது ஒழிச்சு வச்சிருப்பாளோ ராட்சசர்கள், சீதைக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ,
சீதைக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குவோ, ஆபத்து வந்திருக்கலாம், உயிரோடு இல்லைன்னு நான் திரும்பி போய் சொல்லிவிட்டேரே. ஆனால் எப்போ ஒன்னாரையே கண்டுபிடிக்க முடியலையோ ஆஞ்சநேயா, உலகத்தில் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சீதை உயிரோடு இல்லைன்னா நான் எதுக்காக வாழணும்னு என் பிரபு ராமன் உடனே விரகதாபத்தால் உயிரிழந்துடுவன். இதை பார்க்கக்கூடிய லக்ஷ்மணன் உயிரிழப்பன், கிஷ்கிந்தையில் இருக்கக்கூடிய சுக்ரீவனும் அங்கதனும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்திரீகள் ருமே தாரே எல்லாரும் உயிரிழப்பார்கள். இந்த செய்தி போய் சேர்ந்த உடனே பரதனும் சத்ருகனும் கௌசல்யும் சுமித்திரியும் கைக்கு எல்லாரும் உயிரிழந்துருவாள். தன்னுடைய பிரியமான பெண்ணும் மாப்படியும் காட்டில் போய் இருக்கக்கூடிய சமயத்தில் பெண்ணை பறிகொடுத்துட்டோம் தெரிஞ்சால் ஜனக மகாராஜா உயிரிழப்பர், அவரோடு சேர்ந்து அவருடைய தம்பி குஷத்வஜர், மூணு வம்சங்கள், சூரிய வம்சம், சந்திர வம்சம், மித்திலையில் இருக்கக்கூடிய சந்திர வம்சம், கிஷ்கிந்தையில் இருக்கக்கூடிய வானர வம்சம், மூணு வம்சங்கள் அழிஞ்சு போவதற்கு காரணமாக போயிடுமே, நான் சீதையை பார்க்க முடியலை அப்படின்னு சொன்னான். சரி நான் போய் பார்த்துட்டேன், ஆனால் சீதையை கண்டுபிடிக்க முடியலேன்னு சொன்னான். நீயே கண்டுபிடிக்க முடியலேன்னா சீதை உயிரோடு இல்லை தான் அப்படின்னு தீர்மானம் பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு வம்சங்கள் வரிசையாக உயிரிழந்துடுமே, நான் போய் பிரபுவிடத்த நிவேதனம் பண்ணாலும் தோஷம், நிவேதனம் பண்ணாமல் இருந்தாலும் தோஷம், நிவேத்யமானே தோஷஸ்யாத்து தோஷஸ்யாத் அநிவேதனேகே. என்ன பண்ணலாம்னு யோஜனை பண்ணாள், உயிரிழந்து விடலாமோன்னு நினைச்சாள், உயிரிழக்கப்படாது. ஆத்மகத்தியே ஒரு பெரிய தோஷமா சொல்லிருக்கு சாஸ்திரம், வினாசே பகவோ தோஷாக ஜீவன் பத்ராணி பஷ்யதி. உயிர் இருக்கிற மட்டும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நன்மை ஏற்படலாம், உயிரிழந்துட்டா அடியோட நன்மை ஏற்படுறதுக்கு வழியே இல்லாமல் போயிடுமே. சரி நான் இங்கேயே இருந்துள்ளாமோ, கிழங்குகளையும் பழங்களையும் சாப்பிட்டு ராமத்தியானத்தில் இருந்துள்ளாமாலங்கேல, சரி நான் போய் ரொம்ப நாளையாச்சே வரலையேன்னு சொல்லி வேற ஒரு தூதனை சுவாமி அனுப்பி, அந்த தூதன் வந்து என்னை பார்த்தா, ஏண்ட ஆஞ்சலிங்க சௌக்கியமாக உட்கார்ந்துட்டு இருக்கியே, சீதையை பார்க்க முடிஞ்சுதா இல்லையா, திரும்பி வந்து ஒரு வார்த்தை சொல்லப்படாதா, ஒரே சஸ்பென்ஸில் வச்சுட்டியே அப்படின்னு கேட்டால், நான் எந்த முகத்தோட பதில் சொல்லுவேன் அந்த தூதனுக்கு. சரி என்ன அடையாளம் தெரியாதபடி தீட்சையை வட திண்டு வானப்பிரஸ்தாசிரமியை போல இங்கே இருந்துள்ளாமோ, இப்படி பலவாறு பலவிதமான எண்ணங்கள் தோணுறது. இதுக்கு நடுவில் பகவான் தடுத்து ஆட்கொண்டான், அசோக வனம் கண்ணுக்கு அது மட்டும் தெரியாத வனம், இப்போ கண்ணுக்கு தெரியறது ஆஞ்சநேயருக்கு அசோக வணிகா சேயம் திருஷ்யதேயா மகாத்ருமா இமாம் அபிகமிஷ்யாமி நகீயம் விசிதாமயா. ரொம்ப பேருக்கு ஒரு தப்பான ஒரு எண்ணம் இருக்கு, முதல் ரவுண்டில் தேடுற போது ராமனுக்கு நமஸ்காரம் இல்லை ஆஞ்சநேயர், அதனால்தான் அசோகவனம் கண்ணுக்கு தென்படலை. நமோஸ்து ராமா என்ற ஸ்லோகம் சொல்லி நமஸ்காரம் பண்ணப்புறம்தான் அசோகவனம் கண்ணுக்கு தென்பட்டது நினைச்சுட்டு இருக்கா. ஆனால் வால்மீகி அப்படி சொல்லலை. எம்எல்ஜே எடிஷனை பார்த்தேன்னா 13வது சர்க்கம் 56வது ஸ்லோகம் அசோகவனம் கண்ணுக்கு தென்படுறது, 60வது ஸ்லோகம் தான், 4 ஸ்லோகம் தாண்டி தான் நமோஸ்து ராமாயா என்ற ஸ்லோகம். அந்த அசோகவனம் கண்ணுக்கு தென்படாமல் இருந்ததுன்னா இந்த குருவுடைய கட்டாட்சம் ஜீவனுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த உரிய காலம் வந்தால் தானே கிடைக்கும். இவர் ராமனுக்கு நமஸ்காரம் இல்லை அதனால் கிடைக்கலேன்னு சொல்றது சரியில்லை. 24 மணி நேரம் ராம தியானமாக இருக்க இவர் தனியாக போய் நம்ம மாதிரி இருந்தால் என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுறவாளா இருந்தால் சொல்லலாம். 24 மணி நேரம் ராம தியானமாக இருக்கக்கூடியவருக்கு நமஸ்காரம் இல்லை அதனால அசோகவனம் கண்ணுக்கு தென்படலேன்னு சொல்றது சரியில்லை. ஆஞ்சநேய சுவாமிக்கு அபச்சாரமாக போயிடும், மூலத்திலையும் அதுக்கு பிரமாணம் இல்லை. இந்த அசோகவனத்தை பார்த்த உடனே கண்ணுக்கு தென்பட்ட உடனே நிச்சயமாக சீதை இங்கே இருப்பள், இந்த சீதையை பார்த்துட போகிறேன். ஹத்வா துராட்சசான் சர்வானி, ராட்சசாடு எல்லாரையும் நிகிரம் பண்ணி இக்ஷுவாகு வம்சத்துக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய எங்கள் அம்மா சீதையை ராமனோட மறுபடியும் சேர்த்து வைக்க போகிறேன். ஹத்வா துராட்சசான் சர்வானி இக்ஷ்வாகு குலநந்தினி சம்பிரதாஸ்யாமி ராமாய யதா சித்தின் தபஸ்வினே. தபஸ் பண்ணக்கூடியவனுக்கு சித்தி எப்படி தேவர்கள்லாம் கொடுப்பாளோ அந்த மாதிரி என் ராமனோடு சேர்த்து வைக்க போகிறேன் சீதையை அப்படின்னு தீர்மானம் பண்ணி அசோகவனத்தில் பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு முறை ராமனுக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணனுக்கும் நமஸ்காரம் பண்ணும் நினைச்சாள். 4 வேதங்களையும் 6 சாஸ்திரங்களையும் நவ வியாகரணங்களையும் கரைச்சி குடித்த மகானுபாவராக இருக்கக்கூடிய மகாவீரன் மகாதீரன் மகாசூரன் மகாபராக்கிரமசாலி பரம பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி
இதயத்தில் சீதாராமோட தியானம் பண்ணாள். கண்ணில் ஒரு புட்டு ஆனந்த பாஷ்பம் அப்படியே மல்கி நிற்கிறது. சரீரத்தில் ரோமாஞ்சம். கைரண்டியும் கூப்பி சிரசுமே அதை வச்சிருந்து விரோதியுடைய ராஜ்யத்தில் உரத்த குரல்ல கஜிக்கிறாள். நமோஸ்து ராமாய சதக்ஷ்மணாய தேவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயி நமோஸ்து ருத்ரேந்திரயமானி தேவ்யா நமோஸ்து சந்திராக்கமருத்கணேப்யா. ராமனுக்கும் சீதைக்கும் எத்தனையோ முறை நமஸ்காரம் பண்ணேன். தனித்தனியாக நமஸ்காரம் பண்ணிவிட்டேன். தனித்தனியாக நமஸ்காரம் பண்ணால் தனித்தனியாக தானே பார்க்க முடியும். சேர்த்து பார்க்கணும்னா சேர்த்து நமஸ்காரம் பண்ணோம்னு ஒரே ஸ்லோகத்தை நமஸ்காரம் பண்ணா கூட போகாது. பூர்வார்த்தத்திலேயே சேர்த்து நமஸ்காரம் பண்ணோம்னு நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேஹேவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயை. ராமனுடைய அனுகிரகம் மாத்திரம் போராது, பகவத் அனுகிரகத்தோட பாகவதோத்தமனுடைய அனுகிரகம் வேணுங்கிறதுனால சலக்ஷ்மணாய அவள் பேர்பட்டவள் ஜனகனுடைய புத்திரியா இருக்கக்கூடிய சீதை ஜனக மகாராஜா யாகத்துக்கு பூர்வாங்கமா ஒரு சொர்ண கலப்பை எடுத்து பூமியை உழுதுன் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பெட்டியில எப்படி அயோனிஜியா சீதை தற்செயலா ஜனகனுக்கு கிடைச்சாலோ அந்த மாதிரி தற்செயலா என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்க மாட்டாளா? தேவியை சதஸ்யை ஜனகாத்மஜாயி. இந்த ராமனும் லக்ஷ்மணனும் கிஷ்கிந்தேத பம்பாதீரத்தில் நான் சஞ்சாரம் பண்ணிட்டு போது தற்செயலா எப்படி கண் பார்வைக்கு முன்னாடி வந்து நின்னாளோ அந்த மாதிரி சீதையின் கண் பார்வைக்கு முன்னாடி வந்து தரிசனம் கொடுக்க மாட்டாளா? நமோஸ்து ராமாய சதக்ஷ்மணாய தேவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயிஹி. அது மாத்திரம் இல்லை, அவ வந்து பரதேவதை. அவளா தான் இருக்கக்கூடிய இடத்தை காட்டி கொடுத்தால் ஒழிய நானா போய் அவளை பார்க்கணும் நினைச்சா பார்க்க முடியுமா? தேவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயி நமோஸ்து ருத்ரேந்திரயமானி தேவ்யா. ருத்ரனுக்கு நமஸ்காரம் பண்ணாலாம். இங்கே முத்துஞ்சயன் காலகாலன் எங்கள் அம்மா சீதைக்கு எந்த விதமான அபமிருத்து தோஷமும் எந்த விதமான ஆபத்தும் வராமல் நீங்கள் தான் ரட்சிக்கணும். இத்தனை நாளாக ரட்சிச்சிருப்பேள், நீங்கள் காட்டி கொடுக்கணும். என்ன பரமேஸ்வரனை ஆராதனை பண்ணிவிட்டா மிருத்து கிட்டக்க வருவனா? இதை மிருத்து வரக்கூடிய சமயத்தில் இவன் நல்லவன் அப்படின்னு பரிஞ்சு பேசணும் அப்படின்னு வேதம் போய் பிரார்த்திச்சுது. அத்தியவோச்சததி வக்தா பிரதமோ தெய்வியோ பிஷகு அகீகிஷ்ச சர்வா அஞ்சம்பயன் சர்வா ஆச்சயாது தான்யா. அப்புறம் பத்தாவது வாக்கத்தை சொல்கிற போது பரமேஸ்வரருக்கு கோர ரூபம்னு ஒன்றும் அகோர ரூபம்னு ஒன்றும். உன்னுடைய கோர ரூபம் என்னையோ எங்கள் அப்பா அம்மாவையோ எங்கள் பத்னியையோ குழந்தைகளையோ என் கிரகத்தில் இருக்கக்கூடிய கால் நடைகளையோ பாதிக்காமல் இருக்கணும். நாங்கள்லாம் வந்து ஒன்று உபாசிக்கிறோம், அதனால நீ அனுகிரகம் பண்ணும். மானோ மகாந்த முதமானோ அர்பகம் மான உக்ஷந்த முதமான உக்ஷிதம் மானோவதீ பிதரம் மோத மாதரம் பிரியாமணஸ்தனுவோ ருத்ரீரிஷா மானஸ்தோகேதனயே மான ஆயுஷி மானோ கோஷு மானோ அஸ்வேஷுரீரிஷ வீரான் மானோ ருத்ரபாமிதோ வதீர்ஹ விஷ்மந்தோ நமசா விதேமதே. கடைசியில் திரையம்பக மந்திரத்தில் போய் பிரார்த்திச்சது வெள்ளிப்பழம் மோட்சத்தை கொடுக்கணும்னு கேட்டேன். என்ன வெள்ளிப்பழம் அது பெரிசா வளர்ந்த உடனே அது பேசாமல் இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும், அந்த கொடி மாத்திரம் விலகி போயிடும். அந்த மாதிரி மோட்சமடைஞ்ச ஞானி அவர் அப்படியே தான் இருக்கார். உலகத்துடைய பந்தம் அவரை விட்டு விலகி போயிடுறது. அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணம்னு பரமேஸ்வரனை பார்த்து வேதம் பிரார்த்திச்சிருக்கே. திரம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவாருகமி வபந்தனான் மிருத்யோ முக்ஷியமாமிருதாது. இப்படி பல இடங்கள்ல பிரார்த்திச்சிருக்கு. அதனால மிருத்யு தோஷம் வராதபடி அவளுக்கு க்ஷேமங்கள்லாம் ஏற்படும்படியா நீ அனுகிரகம் பண்ணம்னு நமோஸ்து ருத்ரேந்திரயமா நீரேபியா. இந்திரனுக்கு நமஸ்காரம் பண்ணாளா? நிஷாகரன் என்ற மகர்ஷி பவிஷ்ய ராமாயணத்தை சம்பாதிக்க சொல்ற போது நீங்க போய் அமிர்தத்தை கொடுத்தேள் சீதைக்கின்னு சொல்லியிருக்காரு. அதனால அமிர்தத்தை கொடுத்தேள்னா சீதை எங்க இருக்காள்னு உங்களுக்கு தெரியணுமே. நீங்க காட்டி கொடுக்கப்படாதா அந்த சீதை இருக்கக்கூடிய இடத்த? நமோஸ்து ருத்ரேந்திரயமா நீரேபியா. யமனுக்கு நமஸ்காரம் பண்ணாலாம். எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்போ முடிவுன்னு உங்களுக்கு தெரியும். சீதைக்கு எந்த விதமான ஆபத்து வராதபடி நீங்கள் தான் ரட்சிக்கணும். வேதம் போய் பிரார்த்திச்சது இந்த சிசிரது தூரு மாசி பங்குனி
அந்த சிசி ரித்துவில் இலைகள்லாம் உதிர்ந்து விழும். நிறைய நான் ஒரு கிரகத்தில் கேரளத்தில் தங்கியிருந்தேன், தனி வீடு, ஃப்ரண்டேஜ் நிறைய இருந்தது. அவர் வந்து அந்த எஜமானர் கிட்ட ஒரு நாளைக்கு சொன்னார், தினம் ஒரு 2000-3000 இலை விழுது, ஆளை வச்சு சுத்தம் பண்ணாலும் மாட மாட்டேங்கிறது, தினம் உதிர்ந்து விழுந்துட்டே இருக்கு. இது வேதத்திலேயே சொல்லியிருக்குன்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், வேதத்தில் இதை கூட சொல்லியிருக்காளா, எந்த கான்டெக்ஸ்ட்ல எப்படி சொல்லியிருக்கா, தைத்திரி உபநிஷத்துனா 4வது பிரஸ்னத்தில் போய் சொல்லியிருக்கா, எப்படி அந்த காஞ்சி போன இலையானது தானா மரத்துடைய கலையிலேருந்து கீழே விழுமோ, அந்த மாதிரி மிருத்யு என்னை விட்டு விலகி போகட்டும், உங்கள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன், மிருத்யுவை பார்த்து சொல்றது அந்த மந்திரம். ஏன்னா உனக்கு கண் உண்டு, காது உண்டு, நீ எனக்கு அருகிற முன்னோ அபயித்து மிருத்யு ரமிருதன் நாகன் வைவஸ்வதோ நோ அபயங்கிருணோத்து பர்ணம் வனஸ்பதே ரிமாபினியதாகும் சச்சீபதி பரம் மிருத்யோ அனுபரே கிபந்தாம் எஸ்தே ஸ்வைதரோ தேவயானாத் சக்ஷுஷ்மதே ஸ்ருண்வதே தே எப்ரவீ விமான பிரஜாகும் ரீரிஷோமோத வீனானு. அதனால மிருத்யோ பிரார்த்திச்சா அகாலத்தில் வந்து சீதைக்கு ஆபத்து வராதபடி நீங்கள் ரட்சிக்கணும். நமோஸ்து ருத்ரேந்திரயமா நிலேபியா அனிதன் அனிதன் சொன்னாக்க வாயுன்னு அர்த்தம். இவருடைய தகப்பனார் வேற, வாயு பகவான் எல்லா ஜீவராசிகளும் எங்கே இருக்கான்னு தெரியல, ஏன்னா அவர் தான் மூச்சுக்காத்தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க. சீதை உயிரோடு இருந்தால் உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் தானே அந்தரியாமையாக மூச்சுக்காத்தா இருக்கேன், சீதை எங்கே இருக்காள்னு காட்டி கொடுக்கப்படாதா, அது உங்களுடைய புத்திரனுக்கு நீங்கள் இந்த பெரிய அனுகிரகத்தை பண்ணப்படாதா. நமோஸ்து ருத்ரேந்திரயமா நிதேபியா நமோஸ்து சந்திரார்க்க மருத்யுனேபியா. சந்திரனுக்கும் நமஸ்காரம் பண்ணாலாம், சந்திரன் ராத்திரியில சாட்சியா இருக்கக்கூடியவர், சூரியன் பகல்ல சாட்சியா இருக்க. சந்திர வம்சத்துல வந்து பிறந்திருக்கக்கூடிய எங்க அம்மா சீதை எங்க இருக்காள்னு இங்க காட்டி கொடுக்கப்படாதா. சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணால் சூரிய வம்சத்துல வாழ்க்கப்பட்டாளே சீதை, அந்த சீதை உங்காத்து குழந்தையாச்சே, அவ எங்க இருக்கான்னு சொல்லி கொடுக்கப்படாதா. எல்லா ஜீவராசிகளுக்கும் சாட்சியா இருக்காளே, சூரிய பகவானை பார்த்து சொல்றாள், நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேபியா மருத்கணேபியா. மருத்கிரங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணால் சப்தமருத்துக்கள்னு இவாளுடைய பிராதுபாவத்தை பாலகாண்டத்தில் ஏற்கனவே கொஞ்சம் சூட்டகமாக பார்த்தோம், பாகவதத்தில் இருக்குது, இது வேதசல புராணங்கள்லையும் இருக்குது. இந்த சப்தமருத்துக்கள் திதி என்ற அசுர மாதாவுடைய கர்ப்பத்தில் வளர்ந்துட்டு இருக்கிற பொழுது அப்போ 7 பேராக இல்லை, இந்திரன் தான் அழிஞ்சு போகிறதுக்காக ஒரு புள்ள வேணும் என்று சொல்லி தன்னுடைய சித்தி தபஸ் பண்ணுறாள்னு தெரிஞ்சுண்டு பக்கத்தில் இருந்து கபட்டமாக கைங்கரியம் பண்ணுற மாதிரி ஒரு பாஷாங்கு பண்ணி, உங்களுக்கு தீர்த்தம் வேணுமா, கிழங்கு வேணுமா, பழம் வேணுமா, புஷ்பம் வேணுமா, கைங்கரியம் பண்ணுற மாதிரி பாவனை பண்ணி. ஆனால் வாஸ்தவத்தில் அவருடைய எண்ணம் என்ன, இந்த குழந்தை நன்னா வளர்ந்து கொடுத்துனா உள்ள எங்கேயாவது ஒரு நியமத்திலேருந்து இவளுக்கு லோபம் வந்து கொடுத்துனா அதான் நமக்கு என்ட்ரி பாயிண்ட்டு, உள்ளே புகுந்து அந்த குழந்தைய வதம் பண்ணம்னு காத்துருக்கிற பொழுது ராமாயணத்தில் ஏற்கனவே பாலகாண்டத்தில் பார்த்த மாதிரி 1000 வருஷங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய அந்த விரதத்தில் 990 வருஷம் அனுஷ்டிச்சுட்டால் 10 வருஷம் பாக்கி இருக்கு, கொஞ்சம் அசந்து கண் அசந்து காலை சரியா அலம்பிக்காம சந்தியா காலத்துல படுத்திருந்துட்டால் தர்ம விரோதமா பெடுத்து இதுதான் சான்ஸ் என்று சொல்லி உள்ள புகுந்து சூக்ம ரூபியாக தன்னுடைய வஜ்ராயுதத்தால் 7 துண்டங்களா அந்த குழந்தைகளை வெட்டின, 7 துண்டங்களா வெட்டி கூட அந்த குழந்தைகளுக்கு ஆபத்து வரல. நமமாரதிதேர் கர்ப்பா ஸ்ரீனிவாசானுகம்பையா பகுதா குலிசக்ஷுன்னஹா திரௌஹுண்யஸ்திரே நகதா பவானு. பலமுறை அந்த வஜ்ராயுதத்தால் வெட்டப்பட்ட சமயத்தில் கூட இவாளுக்கு எந்த விதமான ஆபத்து வரல. எப்படி மாதாவுடைய கர்ப்பத்தில் இருக்கிற போது அஸ்வத்தாமா அவருடைய அபாண்ட பாஸ்திரத்திலேருந்து பகவான் ஸ்ரீனிவாசனுடைய கிருப்பை ஒன்றை காத்துதோ பரீட்சித்துன்னு பிரம்மனிஷ்டாள் பாகவதத்தில் 6வது ஸ்கந்தம் கடைசியில் சொல்கிற போது சொல்கிறாள். அதனால் வஜ்ராயுதத்தால் கூட அழிக்க முடியாத ஒரு பெரிய அனுகிரகத்தை அடைஞ்சாலே, அந்த மாதிரி ஒரு அனுகிரகம் எங்கள் அம்மா சீதைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராதபடி நீங்கள் அந்த அனுகிரகத்தை பண்ணணும். நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேபியா. இப்படி ஒரு 9 பேருக்கு நமஸ்காரம் பண்ணிருக்காளுங்க. நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேஹவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயி நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேபியா நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேபியா. 10 பேருக்கு நமஸ்காரம் பண்ணிருக்காள். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். மனசுக்கு ஏதாவது ஒரு கிளேஷம் வந்துடுத்து,
ஏதோ குழப்பமா இருந்ததுன்னா இந்த ஸ்லோகத்தை திருப்பி திருப்பி ஆவர்த்தி பண்ணிட்டே இருந்தாலே போரும். பகவானுடைய கிருப்பையால ஒரு தெளிவு ஏற்படும், ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகும். இது சின்ன குழந்தையா 3-4 வயசு குழந்தையா இருக்கும்போது அக்ஷரமே தெரியாத காலத்துல பெரிய வாழ்க்கையேந்து கிரகிச்ச ஸ்லோகம் இது. நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேஹவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயி நமோஸ்து ருத்ரேந்திரயமானிதேப்யஹ நமோஸ்து சந்திரார்க்கமுருத்குணேப்யஹ. இப்படி இந்த பெரிய முக்கியமான ஸ்லோகங்களை எல்லாம் பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா, இங்க பெரியவா பல முறை வியாக்கியானம் பண்ணி அதை திருப்பி திருப்பி ஒவ்வொரு வியாக்கியானம் பண்ற போது ஒரு முறை திருப்பி அந்த ஸ்லோகத்தை சொல்லிடுவாள். இந்த ஸ்லோகம் தெரியாம இந்த உபன்யாசத்துல கேட்கறதுக்காக வந்து உட்கார்ந்தவாளுக்கு கூட இந்த உபன்யாசம் முடிஞ்ச உடனே ஆற்றுல போய் சுந்தரகாண்ட புஸ்தகத்தை தேட வேண்டாம், அது எந்த சர்க்கத்துல எத்தனை ஸ்லோகம் தேட வேண்டாம். இங்க ஒரு 5-6 முறை கேட்டுட்டா நெற்றுவாயிடும். இந்த இடத்துல உபன்யாசம் முடிஞ்சு கிளம்புறதுக்குள்ள நெற்றுவாயிடும். நமோஸ்து ராமாய சதக்ஷ்மணாய தேஹவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயி நமோஸ்து ருத்ரேந்திரயமானிதேப்யஹ நமோஸ்து சந்திரார்க்கமுருத்குணேப்யஹ. இந்த ஸ்லோகத்துல 10 பேருக்கு நமஸ்காரம் பண்ணால்தான் வால்மீகியுடைய வாக்கு இருக்கு. நாம இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ற போது இந்த ஸ்லோகத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்த ஆஞ்சநேயனுக்கும் சேர்த்து நமஸ்காரம் பண்ணோம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேஹவ்யை சதஸ்யை ஜனகாத்மஜாயி நமோஸ்து ருத்ரேந்திரயமானிதேப்யஹ நமோஸ்து சந்திரார்க்கமுருத்குணேப்யஹ. பிரம்மா ஸ்வயம் பூஹு பகவான் தேவாஶ்சைவ திஷந்து மேகே சித்திமக்னிஶ்ச வாயுஶ்ச புருஹூதஶ்ச வஜ்ரவத் வருணஃ பாஷஹஸ்தஶ்ச சோமாதித்யௌ ததைவ சஹ. பிரம்மா ஸ்வயம்பூவா இருக்கக்கூடிய பிரம்மா எனக்கு காரிய சித்தியை கொடுக்கட்டும். பிரம்மா ஸ்வயம்பூஹு பகவான் தேவாஶ்சைவ திஷந்து மே 33 கோடி தேவர்களும் எனக்கு காரிய சித்தியை கொடுக்கட்டும். சித்திம் அக்னிஷ்ட வாயுஷ்ட புருஹூதஸ்ட வஜ்ரபத்து. அக்னி பகவான் அவர் கண்ணுக்கு நேர தெரியக்கூடிய தெய்வமும், அதனால்தான் அக்னியை பற்றி நிறைய வேதங்கள்லாம் சொல்லியிருக்கு. அந்த அக்னி பகவான் நீங்கள் தானே சீதையும் ராமனையும் அக்னி சாட்சிகமாக சேர்த்து வச்சேன், மறுபடியும் சீதையும் ராமனையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு, நீங்கள் தான் பெரிய அனுகிரகம் பண்ணி சேர்த்து வைக்கிறதுக்கு உபகாரம் பண்ணும்னு சித்திமக்னிஷ்ட வாயுஷ்ட புருஹூதஸ்ட வஜ்ரபத்து. அதே மாதிரி வாயு பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணால் புருஹூதன்னு இந்திரனுக்கு பேரு, புருஹூதஸ்ட வஜ்ரபத்து வஜ்ரபத்னாலும் இந்திரன் தான். வருணப்பா சகஸ்தஸ்ட சோமாதித்யோ ததைவச்சாகா. பாஷத்தை கையில வச்சிருந்திருக்கக்கூடிய வருண பகவான் அவர் எனக்கு காரிய சித்தியை கொடுக்கட்டும். அந்த வருணனுடைய பிரசாதம் தானே இந்த 100 யோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை நான் தாண்டி வர முடிஞ்சது. அப்படி இருக்க இப்ப அந்த வருணனே சீதை எனக்கு காட்டி கொடுக்கட்டும். வருண பாஷஹஸ்தஸ்ய சோமாதித்யோ ததைவச்சா. சாட்சாத் சந்திரனும் சூரியனும் எனக்கு காரிய சித்தியை கொடுக்கட்டும். சோமாதித்யோ ததைவச்சா சித்திம் சர்வாணி பூதானி பூதானாம் சைவய பிரபுஹு தாஹஸ்யந்தி மம ஏ சான்யே அதிர்ஷ்டாக பதிகோச்சராக. இன்னும் எத்தனை தெய்வங்கள் அஸ்வினோச்ச மகாத்மானோ மருத சர்வையவச்சா. ஒரு ஸ்லோகம் சொல்ற, அஸ்வினி தேவர்கள் மகாத்மாக்களாக இருக்கக்கூடிய அஸ்வினி தேவர்கள் சீதையை காட்டி கொடுக்கட்டும். இது சாதாரணமாகவே எந்த ஒரு புராணமோ எந்த ஒரு இதிகாசத்தையோ அர்த்தம் பண்ணோம்னா இன்னும் பல புராணங்கள் பல இதிகாசங்கள் பார்த்துருக்கணும், பல சாஸ்திரங்கள் பார்த்துருந்தாதான், வேதத்தை பார்த்துருந்தாதான் இதுக்கெல்லாம் சரியான அர்த்தம் புரியும். பாகவதத்தில் நவமஸ்கந்தத்தில் சுகன்யுடைய சரித்திரம் வருது, பாரதத்திலையும் சொல்லியிருக்க. இந்த சுகன்யுடைய பாதிபிரத்தியத்தை பரீட்சை பண்ணுறதுக்காக அவ சுகன்யுடைய புருஷன் சவணர்னு பேர். கல்யாணம் ஆன பொழுது ரொம்ப வயசானவர் கண்டுன்னு பார்வை பிடித்து இவளுடைய கைங்கரியத்தை மெச்சி இவருக்கு யௌவனத்தை கொடுக்கணும், தானும் யுவாவாக மாறணும்னு நினச்சி அஸ்வினி தேவர்களை கூப்பிட்டாள், எனக்கு யௌவனத்தை கொடுக்கணும்னு. உங்களுக்கு பதிலுக்கு நான் சோமரசத்தில் ஒரு பாகத்தை கொடுக்குறேன்னு. அன்னி மட்டும் சோமயாகத்தில் அஸ்வினி தேவர்களுக்கு பாகம் கிடையாது.
நான் வாங்கித்தரேன், எனக்கு எவ்வளவு கொடுங்கோ நாள் எழுத்தாப்புல ஒரு குளம் இருந்தது, நீ இங்கே போய் ஸ்நானம் பண்ணுங்கோ நாள். ஸ்நானம் பண்ணிட்டு எழுந்திருந்தா மூணு செமனர்கள் தெரிகிறா. இது பெரிய தர்ம சங்கடம். இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நோ லேடி கேன் அஃபோர்ட் டு மேக் அ மிஸ்டேக். தன் புருஷன் யாருங்கிறத சந்தேகத்துக்கு இடம் கொடுக்கலாமா? என்ன பண்ணாலாம் அஸ்வினு சரணம் ஜெயு. அஸ்வினி தேவர்களை சரணாகதி பண்ணி விட்டாலாம். சரணாகதிக்கு வசப்படாத தெய்வமே கிடையாது. சரணாகதி பண்ண உடனே அங்கே ரெண்டே ரெண்டு செவனர்களுக்கு மாத்திரம் கண் எமைக்காமல் இருக்கு, கால் பூமியில் ஸ்பர்ஷம் பண்ணாமல் இருக்கு, உடம்புல வேர்வை இல்லாமல் இருக்கு. இவெல்லாம் தேவர்களை சேர்ந்தவா. யாருடைய கண் எமைக்கிறதோ பாதம் பூமியில் ஸ்பர்ஷம் பண்ணுறதோ அதான் தன்னுடைய நிஜமான புருஷன் செவனர்னு தீர்மானம் பண்ணிவிட்டாள். எப்படி தீவிரதா சிரோமணியா இருக்கக்கூடிய சுகன்யக்காக அவள் பர்த்தாவை அஸ்வினி தேவர்கள் காட்டி கொடுத்தாளோ, அந்த மாதிரி இந்த மகாபதிவிரதையா இருக்கக்கூடிய ஸ்தீதிக்கு அவளை காட்டி கொடுக்கணும், எனக்கு காட்டி கொடுக்கணும். அஸ்வினு ச மகாத்மா மருத சர்வயேவச்சா. மருத்துக்களை பத்தி ஏற்கனவே சொன்னேன். சர்வயேவச்சா சர்வகான்னு சொன்னாக்க ரெண்டு அர்த்தங்கள், பரமேஸ்வரன் ஒரு அர்த்தம், நாராயணன்னு அர்த்தம். சர்வ சர்வ சிவஸ்தானுகுன்னு விஷ்ணு சஸ்நாமத்தில் ஆரம்பத்தில் வருதோனோ அந்த பரமேஸ்வரனும் நாராயணனும், அதே மாதிரி மீதி எல்லா தெய்வங்களும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் தாசியந்தி மமயே சான்யே அதிர்ஷ்டபதி கோச்சராக ததுன்னசம் பாண்டரதம் தமுவிரணம் சுஜிஸ்மிதம் பிம்பபலாதரத்யுதிம் திரிக்ஷேததாஹார்யாவதனம் கதாந்வகம் பிரசன்னதாராதிபதுல்யதர்சனம். சீதியுடைய வசந்த அந்த முகம் பூர்ண சந்திரனை போல இருக்கக்கூடிய முகத்தையும், அவளுடைய தாமரையை போல இருக்கக்கூடிய கண்களையும், முத்துவரிசையை போல இருக்கக்கூடிய பல்வரிசையும், அவளுடைய மங்கள சரணத்தையும், அவளுடைய திவ்யமான ஆகிருத்தியும் நான் எப்ப பார்ப்பேன் தெரியலையே. இந்த ராவணன் பரமதுஷ்டனா இருக்கக்கூடியவன் என்ன பண்ணானோ தெரியலையே. சுதாருணா அலங்கிருதவேஷதாரினா பலாபிபூதா ஹியபலா தபஸ்வினி கதம் நுமே திருஷ்டிபதோ பவேது. இந்த ரொம்ப கோரமான காரியங்கள்லாம் பண்ணக்கூடிய ராவணன் பலாத்காரமாக இந்த அபலையாக இருக்கக்கூடிய சீதையை போய் வசப்படுத்தி வச்சிருக்கானே. அப்பேற்பட்ட சீதை என் கண்ணுக்கு எப்போ வந்து நிற்பள், முன்னாடி வந்து நிற்பள். இப்படிகள்லாம் பல்லாம் பலவாம் பலவாம் பலவாறு அசோகவனத்தில் மனசால போயிட்டாளாம். சரீரம் பின்னாடி தான் தொடர போகுது. இன்ஃபேக்ட் மனசால போயிட்டாளுங்கிறது நான் அந்த தேவர்களை எல்லாம் பிரார்த்தனை பண்ணது ஒரே ஸ்டெச்சாக சொல்லணும்னு சொன்னேன். ஆனால் நமோஸ்துராமாய சொன்ன உடனே உள்ள போயிடுற, மனசால போயிடுற. அப்புறம் தான் பாக்கி தேவர்களை எல்லாம் நமஸ்காரம் பண்ணுறாள். மனசா பூர்வமாசாத்திய என்ன பண்ணா ஆஞ்சநேய சுவாமி சரீரம் பின்னாடி தொடர்ந்ததுன்னா சகத்வா மனசா பூர்வம் அசோகவதிகாம் சுபாம் உத்தரம் சிந்தையாமாச ஹனுமான் மாருதாத்மஜா. அசோகவனிகாம் சுபாம். சீதை அங்கே இருக்க போறாள், சுபமான செய்தி கிடைக்க போறதுங்கிறதுக்கு அறிகுறியாக அசோகவனிகாம் சுபாம் உத்தரம் சிந்தையாமாச ஹனுமான் மாருதாத்மஜா. சரீரம் பின்னாடி தொடர்ந்து போறது. இந்த அசோகவனத்தில் வந்த அங்கே ஏராளமான விருட்சங்கள் செடிகள் எல்லாம் இருக்கு. அதுல சிம்சபா விருட்சத்தை பார்த்தாராம். காஹஞ்சனீம் சிம்சபாம் விருட்சாம். சிம்சபா விருட்சத்துல மறைஞ்சிருந்தபடியே சீதையை தேடலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ண, அதுக்கு என்ன காரணம்னு மகாபிரிவா சொல்லியிருக்கா. சிம்சபா விருட்சத்துடைய இலையை பார்த்தா கிட்டத்தட்ட சுவர்ண வர்ணமா இருக்கும். ஒரு வானரம் போய் உட்கார்ந்துட்டுனா வானரத்துடைய வர்ணத்துக்கும் இந்த இலையுடைய வர்ணத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால இட் வில் பி த மோஸ்ட் எஃபெக்டிவ் கமோஃப்ளாஜ் வேண்டேஜ் பாயிண்ட் ஃப்ரம் விச் ஈ குட் அப்சர்வ் எனி திங் அண்ட் எவ்ரி திங் அரவுண்ட் ஹிம் வைல் ஹிம்செல்ஃப் ரிமைனிங் அன்அப்சர்வ். காஞ்சனீம் சிம்ஷபமேகாம் ததர்ஷ ஹனுமான் கபிஹி வ்ருதாம் ஹேமமயி விஸ்து வேதிகா விஸ்மந்ததா. ஸ்வர்ணமயமான வேதிகள், வேதிக்கான வேதின்னு சொன்னால் யஜ்யங்களில் இருக்கக்கூடிய ஹோமகுண்டத்தை வேதின்னு சொல்லுவா. அது கொஞ்சம் சின்னதாக இருந்துட்டா வேதிக்கா, ரெகுலர் சைஸாக இருந்துட்டுனா வேதி, கொஞ்சம் சின்னதாக இருந்துட்டுனா வேதிக்கா. அந்த இன்னொரு சுவாரஸ்யம், வேதிக்கான்னு சொன்னால் ஸ்ரீலிங்கமாகவும் போயிடுது,
ஜெகன்மாதாவுடைய பாதபிரத்தி எப்படி இருக்குன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த யஜ்ய வேதிகைக்கு முதற்கொண்டு ஸ்திரீலிங்கமா தான் இருக்கணும்னு, காஞ்சனியும் சிம்சபாமேகாம் ததர்ஷ ஹனுமான் கபிகி வ்ருதாம் ஹேமமயி விஸ்து வேதிகா விஸ்வமந்ததா. இந்த சிம்சபா விருட்சத்துல இருந்தபடியே சீதையை தேடுவோம். பக்கத்துல ஒரு நதி ஓடுறது, நதி இருக்கக்கூடிய இடத்துல ஜலம் இருக்கக்கூடிய இடத்துல பிராத்தகாலத்துல சந்தியாவந்தனாதி அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக, ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக சீதை வருவள். அப்ப பார்த்து விடலாம், சந்தியா காலமனாஷ்யமா துருவமேஷ்யதி ஜானகி நதீம் சேமாம் சிவஜலாம் சந்தியார்த்தே வரவர்ணினிஹி. ஆஞ்சநேய சுவாமி காட்டின ஒரு பெரிய பாதை, உபன்யாச காலத்துக்கும் உபன்யாசம் ஏற்பாடு பண்ணக்கூடியவர்களுக்கும். உபன்யாசகர் ஏதோ ஒரு பர்டிகுலர் ட்ரெயினில் வந்து சேர்றாருன்னு சொல்லி தகவல் பேருக்கு அந்த செக்ரட்டரி வந்து நிற்கிறார் ரிசீவ் பண்ணுறதுக்காக. இவர் மாட்டில் அந்த பொட்டி எடுத்துட்டு கிழக்கேந்து மேற்கு போகிறதும் அவர் மேற்கேந்து கிழக்க வந்திருப்பார். மேற்கில் போனால் உத்தரம் கிடைக்கலன்னு திரும்பி கிழக்கு வரத்துக்குள்ளே இவர் கிழக்கேந்து மேற்க போயிட்டார். இந்த செக்ரட்டரி ஆயிரம் ஜனங்கள் இருக்கா, எப்படி கண்டுபிடிக்கிறது? அவருக்கு செக்ரட்டரிக்கு ஒரே கவலை, ராத்திரி உபன்யாசம் சாயங்காலம் வந்து இறங்குறாரே, ஒன்றா முன்னாடி வந்து இறங்கப்படாதா? இவருக்கு ஊர் பேர் தெரியாத, ஏதோ பாஷை தெரியாத இடத்துல வந்திருக்கோம். அப்புறம் அந்த காலத்துலலாம் இந்த செல்ஃபோன்லாம் கிடையாது, ஒன்றும் ஜிபிஎஸ் எல்லாம் கிடையாது. அது எங்கேயாவது ஒரு பப்ளிக் டெலிஃபோனை பார்த்து அவரை கூப்பிட்டா, இத்தனை நாய் ஸ்டேஷனில் தான் இருந்தேன், இப்போ தான் திரும்பி கிரகத்துக்கு வந்தேன், அங்கேயே இருங்கோ டாக்ஸி எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லி அனாவசியமான டென்ஷன். அதனால் தெரிஞ்ச இடமோ தெரியாத இடமா இருந்தாலும் எங்கே இறங்குறோமோ, பஸ்லேருந்தோ ட்ரெயின்லேருந்தோ எங்கே இறங்கினாலும் அங்கேயே நின்றுடுறது, நகர்றது இல்லை. பத்து நிமிஷத்தில் அந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சி விடுத்துனா தானாக அடையாளம் தெரிஞ்சுக்கிறா. புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் கூட ஆஃப்டர் ஆல் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் தினம் எத்தனை குடுமி எத்தனை பஞ்சகச்சம் போய் இறங்குறது, இது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு அடையாளமாக தான் இருக்குது. ஆஞ்சநேய சுவாமி காட்டின மார்க்கம், இருக்கக்கூடிய இடத்துலேருந்தே தேடலாம். இதை இன்னைக்கு உபன்யாசகர்கள் மாத்திரம் இல்லை, எல்லாருமே கையாள ஆரம்பிச்சு விட்டா. பழைய காலத்தில் ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னாக்க ஏதோ லைப்ரரிக்கு போனோம், புத்தகங்கள்லாம் கடன் வாங்கிட்டு வரணும், இல்லை ரெஃபரன்ஸ் லைப்ரரியாக இருந்தால் அங்கேயே குறிச்சிட்டு வரணும், பல நாட்கள் ரிசர்ச் பண்ணி அப்புறம் ஏதாவது ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணணும் அப்படி இருக்கும். இப்போ ரிசர்ச் பண்ணணும் லைப்ரரிக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் பண்ணி விட்டான்னா சர்ச் பண்ணி கொடுத்துடுறது. நீ அப்புறம் அனலைஸ் பண்ணுறது இன்டர்பிரட் பண்ணுறதெல்லாம் உன்னுடைய விவகாரம். இருக்கிற இடத்துலையே நீ உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் தேடக்கூடிய கூகுள் சர்ச் எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கு, அதுக்கு மோட்டிவேஷன் எங்கேயிருந்தால் ஆஞ்சநேய சுவாமிக்கே தான். சந்தியா காலமனாஷ்யமா துருவமேஷ்யதி ஜானகி நதீம் சேமாம் சிவஜலாம் சந்தியார்த்தே வரவர்ணினிஹி. இங்கே ஒரு சந்தேகம் வரும், ஷாமாங்கிற பதத்துக்கு கருத்த திருமேனி கொண்டவள்னு அர்த்தம், ஒரு அர்த்தம். ஆனால் சீதை அப்படி இல்லை, சீதையை சொல்கிற போது ஆஞ்சநேய சுவாமி பண்ண சீதாராம ஸ்தோத்திரத்தில், ஆஞ்சநேய சுவாமி பண்ண சீதாராம ஸ்தோத்திரம் தான் ரொம்ப பேருக்கு தெரியாது. அயோத்தியாபுர நேதாரும் மிதிலாபுர நாயிகாம்னு முதல் வரிகை சொன்னால் தான் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஜெயமங்கல ஸ்தோத்திரத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை முழுக்க எங்கள் பெரியவா பிரசுரமன் இருக்கா, அதில் நீலமேகநிபம் ராமம் காஹர்த்தஸ்வர சமப்பிரபாம் தங்க விக்கிரகம் மட்டுமா இருக்காள் சீதை. அப்போ ஷியாமாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஷியாமானா யௌவன மத்தியஸ்தான் அர்த்தம் பண்ணாள், யௌவனத்துடைய பீக்கில் இருக்காள். 32 வருஷம் நடந்துருக்கு, 18 வயசில் கிளம்பினாள் காட்டுக்கு, 13 வருஷம் முடிஞ்சு 14வது வருஷம், 32வது வயசு நடந்துட்டுருக்கு சீதைக்கு. அந்த சீதை நிச்சயமாக ஜலம் இருக்கக்கூடிய இடத்துக்கு அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு மகாமந்திரங்களை ஜபம் பண்ணுறதுக்காக வருவள். இது இன்னொரு டவுட், இந்த ஸ்லோகத்தை மாத்திரம் எடுத்துட்டு சில பேர் கேட்பா, சீதையே காயத்ரி ஜபம் பண்ணா அப்படியெல்லாம் இருக்கே, நாங்கள் ஏன் பண்ணப்படாது? இப்போ ரெண்டு விதமான தோஷங்கள் இருக்குது, புருஷால் பிராமணாளாக பிறந்தவா காயத்ரிய ஜபம் பண்ண கடமைப்பட்டவர்கள்லாம் நாங்கள் எதுக்காக பண்ணோம்னு கேட்குறான். அதிகாரிகளாக இல்லாதவாள்லாம் நாங்கள்லாம் ஏன் ஜபம் பண்ண கூடாது அப்படின்னு கேட்குறா. தர்மா கூத்தம்னு ஒரு வியாக்கியானம் ராமாயணத்துக்கு தர்மசாஸ்திர ரீதியாக அர்த்தம் இருக்க, அதில் ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லிவிட்ட. பூர்வ யுகங்களில் கிருதம் திரேதா துவாபர யுகங்களில் ரொம்ப செலக்டடாக ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஸ்திரீஸ் பிரம்மவாதினிகளாக இருந்த சீதையை போல, கர்கியை போல, மைத்திரியை போல அவளுக்கு உபநயன சம்ஸ்காரம் உண்டு, வேதத்துக்கு அதிகாரம் உண்டு, வேதம் சொன்ன கர்மாவில் அதிகாரம் உண்டு.
வாஸ்ட் மெஜாரிட்டி சாதாரண ஸ்திரீகளான்னு சொல்லிட்டு அவளுக்கு இந்த வேத கர்மாவில் அதிகாரம் இல்லை. கதியில் பிரம்மவாதினி ஸ்திரீகளே கிடையாது, எல்லாருமே சாதாரணி ஸ்திரீகள் தான். அதனால யாருக்குமே ஸ்திரீகளுக்கு வேதாத்தியனத்திலேயோ வேதம் சொன்ன கர்மாக்கள்லேயோ அதிகாரம் இல்லைன்னு அந்த வியாக்கியானத்தில் ஸ்பஷ்டமாக கொடுத்துட்டான். இந்த காலத்து குழந்தைகள்லாம் இதை ஒத்துக்க மாட்டான். ஏதோ வியாக்கியானம் யாரோ ஒருத்தர் பண்ணது தானே, நான் வேறு விதமாக நான் வியாக்கியானம் பண்ணுறேன்பா. அவளுக்கு ஒரே ஒரு பதில் தான், சீதை வேதத்தை அத்தியனம் பண்ணால் சந்தியானம் பண்ணால் நானும் ஏன் பண்ணப்படாதுன்னு கேட்டால், சீதை அக்னி பிரவேசம் பண்ணாலே இதுதான் பதில். நம்மால் பண்ண முடியுமா? ஒரு நாலு தோஷை பார்த்த உடனே நம்ம பாட்டி காலத்துலேருந்து வந்த தோஷக்கல்லாக இருந்தால், ஹேண்டில் இல்லாமல் இருக்கக்கூடிய வரும் தோஷக்கல்லாக இருந்தால், நாலு தோஷை பார்த்த உடனே கையால் பிடிச்சி வாஷ் ஏரியாவில் போய் போட முடியலை, ஒரு கிடுக்கி எடுத்துன்னு ஜாகிரதையாக எடுத்துன்னு போக வேண்டியிருக்கு. இப்படி இருக்க சீதை பண்ணதெல்லாம் நாம் செய்ய முடியுமா? அவள் ஜெகன் மாதா, அவள் என்ன வேணால் செய்யலாம். சீதையுடைய சரித்திரத்தை கேட்டால் நமக்கு மங்களம், அவ்வளவுதான். நாம் சீதை போல செய்யணும் அப்படின்னு நினச்சா அது விபரீதத்தில் கொண்டு போய் விட்டுடும். இந்த சீதை நிச்சயமாக அனுஷ்டானம் பண்ணுறதுக்காக இந்த இடத்துக்கு வருவள் அப்படின்னு நினச்சி கீழே குறிஞ்சி பார்க்குறாள். ததோமதி நசம்வீதாம் ராஹாட்சசீ விஸ்தமாவிருதாம் உபவாச கிருஷாம் தீனாம் நிஸ்வசந்தீம் புனப்புனா ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிமாமலாம் மந்தம் பிரக்யாயமானேன ரூபேண ருச்சிரப்பிரபாம் பினத்தாம் தூமஜாலேன சிகாம் இவ விபாவசோகோ பிஹிதேன ஏகேன சம்வீதாம் க்ளிஷ்டேன உத்தமவாசசா சபங்காம் அனலங்காராம் விபத்மாம் இவ பத்மினீம் வ்ரீடிதாம் துக்கசந்தப்தாம் மரிம்லானாம் தபஸ்வினீம் கிரகேணாங்காரகேணேவ பீடிதாம் இவ ரோகிணீம் அஸ்ருபூர்ணமுகீம் தீனாம் க்ரிஷாம் அனசனேன சோகத்யானபராம் தீனாம் நித்யம் துக்கபராயணாம் பிரியம் ஜனமபஷ்யந்தீம் பஷ்யந்தீம் ராட்சசீகணம் ஸ்வகணேன மிருகீம் ஹீனாம் ஸ்வகணாபிவிருதாமிவ நீலநாகாபயாவேண்யா ஜகனம் கதயைகயா நீதயா நீததாபாயே வனராஜ்யாமகீமிவ சுகார்காம் துக்கசந்தப்தாம் வியசனானாம் அகோவிதாம் தாம் சமீக்ஷ்ய விஷாலாக்ஷீம் அதிகம் மதினாம் க்ரிஷாம் தர்க்கயாமாச சீதேதி காஹரணீ உபபாதிபிஹி க்ரியமாணா ததா தேன ரக்ஷசா காமரூபிணா யதா ரூபா ஹி த்ருஷ்டா வி ததாரூபேயமங்கனா. துயில் என கண்கள் இமைத்ததும் துறந்தலும் துறந்தாள் வெயில் இடை தந்த விளக்கென ஒடியிலாமியாள் அயில் ஏற்குடல் மழதையாக மான் இளம் பேடை வெயில் இயற்று வெம்புழி குழா தந்தாள் விழுதல் விம்முதல் மெய்யுற வெதும்புதல் வெறுவல் எழுதல் ஏங்குதல் இறங்குதல் இராமனே ராமனையே எண்ணி தொழுதல் ஷோறுதல் துளங்குதல் துயர் உயன்று உயிர்த்தல் அழுதல் அன்றி மற்ற அயல் ஒன்றும் செய்குவது அறியாள் ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிவாமலாகாம். அந்த சிம்சிபா விருட்சத்துக்கு கீழே ராமனையே தியானம் பண்ணிண்டு சுக்லபக்ஷத்துடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மெருந்து இருக்கக்கூடிய சந்திரனை போல ஒரு நல்ல தடாகங்கள்லாம் நிரம்பியிருக்க வேண்டிய தாமரைகள்லாம் நிரம்பியிருக்க வேண்டிய தடாகத்தில் தாமரை இல்லாமல் சூன்யமாக போன தடாகத்தை போல அங்காரகனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரோகிணியை போல அப்படி காட்சியளிக்கிறாராம். ஒரு பெண் மானானது தன்னுடைய மான் கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு வேட்டநாய்கள் கூட்டத்தால் சூழப்பட்டா எப்படி தவிக்குமோ அப்படி தவிச்சுருக்காள். ததோமதி நசம்வீதாம் ராஹாட்சசீபிசமாவிருதாம் உபவாச கிருஷாம் தீனாம் நிஸ்வசந்தீம் புனப்புன. ஏற்கனவே கிருஷமான சரீரம் கொண்டவள், உபவாசத்தால் இன்னும் கிருஷமாக பெடுத்த சரீரம். உபவாச கிருஷாம் தீனாம் நிஸ்வசந்தீம் புனப்புன. அடிக்கடி பெருமூச்சு விட்டுட்டே இருக்காளாம். உத்தம ஸ்திரீகள் குலஸ்திரீகள்
வருத்தப்பட்டு பெருமூச்சு விடப்படாது விட்டா அந்த குடும்பத்துக்காக அதும்பா. இவ பெருமூச்சு விட்டுட்டே இருந்தா அந்த குலம் ராட்சச குலத்தை முழுக்க அழிச்சு விட்டு இவளுடைய தாபமானது. நிஸ்வசந்தீம் புனஃப் புனஹ ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிவாமலகாம். சுக்லபக்ஷத்துடைய ஆரம்பத்துல இருக்கக்கூடிய சந்திரனை போல அப்படின்னு. சுக்லபக்ஷத்து சந்திரனுக்கு வளர்ச்சி உண்டே தவிர தேய்வு கிடையாது, வளர் பெரியோனும். அந்த மாதிரி ஆஞ்சனியன் பார்த்த பிறகு சீதைக்கு மேத மேத க்ஷேமந்தானே தவிர அவளுக்கு தேய்வு கிடையாது. அதை காட்டுறதுக்காக ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ பிரதமையில இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்லபக்ஷத்து சந்திரன் தான், பௌர்ணமி அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்லபக்ஷத்து சந்திரன் தான். இது சுக்லபக்ஷத்துடைய ஆரம்பத்தில் மூணாம் பிறை. அந்த மூணாம் பிறை பார்த்தா ரொம்ப விசேஷம், கண்ணில் தெரியாது. நாலாம் பிறை பார்க்கப்படாது, துவஜங்கட்டின்னு ரூமில் உள்ளே வந்து தரிசனம் கொடுத்துட்டு போயிடும். அந்த மூணாம் பிறை சந்திரனை பார்க்கணும்னு ஆயிரம் பேரை வாழ்ந்த ஒரு சதாபிஷேகமான ஒரு பெரியவர் வாசலில் வந்து அரை மணி நேரமாக நிற்கிற அன்னைக்கு மூணாம் பிறை எங்கேயோ மேகத்துக்கு பின்னாடி மறைஞ்சின்னு இருக்கு, சந்திரன் சரியாக தெரியலை. பேரன் பேத்தியை கேட்டால் அதோ தெரியறான்னு தாத்தானே, அவன் மாட்டில் எங்கேயோ சொல்லிவிட்டு எங்கேயோ கூட்டான் போக்கில் கையை காட்டிவிட்டு அவன் விளையாட போயின்ட்டுருக்கான். அவனுக்கு ஒன்றும் தாத்தாவுக்கு உபகாரம் பண்ணோம்னு பேரனுக்கோ பேத்திக்கோ ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லையே. இன்னொரு பத்து நிமிஷம் பார்ப்போம், அரை மணி நேரமாக பார்த்தாச்சு, கழுத்து சுழுக்கு பிடிக்கும் போகிறதுக்கு பத்து நிமிஷம் பார்ப்போம், இல்லைன்னா நமக்கு பிராப்தம் அவ்வளோதான்னு சொல்லி ஈஸ்டேரில் போய் படுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தில் ஜஸ்ட் ஆஸ் இஸ் அந்த வர்ஜ் ஆஃப் கிவிங் அப் இஸ் எஃபர்ட். அப்போ மேகத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கக்கூடிய சந்திரன் வெளியில் வந்து இவருக்கு காட்சி கிடைச்சி கொடுத்துனா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக கழுத்தை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு கண்ணை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு பார்த்த சிரமங்கள்லாம் எப்படி மறைஞ்சு போயிடுமோ அந்த மாதிரி இந்த சீதையை பார்க்கறதுக்கு பின்னாடி எத்தனையோ இடங்களில் தேடி சிரமப்பட்டாலே அந்த சிரமங்கள் எல்லாம் சீதையை பார்த்த உடனே மறைஞ்சு போயிடுதான். ததர்ஷ சுக்லபக்ஷா அதுவும் சந்திரரேகாமிவாமலாம். சந்திரன்ட்ட ஒரு கலங்கம் உண்டு, எங்கள் அம்மா சீதையிடத்தில் கலங்கமே கிடையாது, அதனால தான் சந்திரரேகாமிவன்னு நிறுத்தாமல் சந்திரரேகாம் இவ அமலாம். வாஸ்தவத்தில் சந்திரனை அமலமான சந்திரனை பார்க்க முடியாது, ஆனால் சீதையிடத்தில் அந்த சின்ன மலம் சின்ன கலங்கம் கூட கிடையாது. ததர்ஷ சுக்லபக்ஷா தௌ சந்திரரேகாமிவாமலாம். சந்திரன் நாடு காடுன்னு வித்தியாசம் பார்க்கறது இல்லை. நாட்டிலேயே தோட்டியுடைய குடிசை தொண்டமானுடைய பங்களான்னு வித்தியாசம் பார்க்கறது இல்லை. எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி பிரகாசத்தை கொடுக்குற அந்த மாதிரி இந்த ஜெகன்மாதா சந்திரனை போல முகத்தவுடைய ஜெகன்மாதாவும் வேண்டியவன் வேண்டாதவன் புண்ணியவான் பாப்பின்னு வித்தியாசம் பார்க்காமல் பாப்பியா இருக்கக்கூடிய ராவணனுக்கு முதற்கொண்டு அனுகிரகம் பண்ணுவதற்காக அவனுடைய ராஜ்யத்தில் வந்து நேராக போட்டிருக்காளேன்னு நினச்சி ஆச்சரியப்பட்டாளாம். சீதையுடைய கருணையை நினச்சி ஆச்சரியப்பட்டாளாம். அதை ஆச்சாரியா ரொம்ப அழகாக சௌந்தரகடியில் ஒரு ஸ்லோகத்தை சொன்னேன், அம்மா தாமரையை போல முகம் சந்திரனை போல முகம் இப்படிகள்லாம் சொல்கிறா, அந்த அப்போ மலர்ந்து இருக்கக்கூடிய நீலோத்பல புஷ்பத்தை போல கண்ணோடு இருக்கக்கூடிய உன்னுடைய கட்டாட்சத்தை ஒரு முறை அந்த ஓரக்கண் பார்வை என் மேலே செலுத்தி விட்டா உனக்குன்னு நஷ்டம் வராது, இந்த ஜீவனோ தன்யனாக போயிடுவேன். நீ உலகத்துக்கெல்லாம் தாயாராக இருக்க, சந்திரனை பாரு, சந்திரன் வித்தியாசம் பார்க்கல, காட்டில் பிரகாசம் தேவையில்லையே நாட்டில் பிரகாசம் தேவைன்னு வித்தியாசம் பார்க்கல, ஏழையுடைய குடிசை பெரிய கோட்டேஸ்வரனுடைய பங்களான்னு வித்தியாசம் பார்க்கல, அந்த மாதிரி புண்ணியவான் பாப்பின்னு வித்தியாசம் பார்க்காமல் நீ யோகியதையே இல்லாமல் இருக்கக்கூடிய என்னையும் உன்னுடைய கட்டாட்சத்தால் நீ என்னை அனுகிரகம் பண்ணம்மா. பிரகிருதத்திலையும் பார்த்தேன்னா ஒரு தாயாருக்கு நாலு குழந்தைகள் இருந்தால் கெட்டிக்கார குழந்தைய பற்றி கவலைப்பட மாட்டாள், இல்லை அசத்தா ஒரு குழந்தை யோகியதை இல்லாத குழந்தையாக இருக்கும் அதை பற்றி தான் ரொம்ப கவலைப்படுவேன். நாம் இருக்கிற மட்டும் இந்த குழந்தைக்கு வயர் வாடாமல் வாய் வாடாமல் பார்த்துருவோமே, நம்ம காலத்துக்கு அப்புறம் இந்த குழந்தை என்ன ஆகுவோன்னு தெரியாதேன்னு பாக்கி குழந்தைகளுக்கெல்லாம் ஆளுக்கு ரெண்டு தோசை கொடுத்தா இந்த அசட்டு குழந்தைக்கு மாத்திரம் ரெண்டு தோசைக்கு நடுவில் ரகசியமாக மூணாவது தோசையை நுழைச்சி கொடுப்பேன். இது உலகத்தில் தாயார்களுடைய சுபாவம். நீயோ ஜகத்துக்கெல்லாம் தாயாராக இருக்க, நீ யோகியதையே இல்லாமல் இருக்கக்கூடிய என்னையும் உன் கட்டாட்சத்தால் நினைக்கப்படாதாமா. திருஷாத்ரகியஸ்யா தரதனித நீலோத்பல ருச்சா தவீயாம்சம் தீனம் ஸ்நபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி
नचते हानिरियता वनेवा हर्म्येवा समकर निपातो हिमकरः। அந்த மாதிரி யோகியதே இல்லாத ராவணனுக்கும் அனுகிரகம் பண்ணுவதற்காக லங்கையில வந்து டேரா போட்டிருக்காளேன்னு ஆச்சரியப்பட்டாளாம். ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிவ மலாம். ஒரு குருவுக்கும் சிஷ்யனுக்கும் நடுவில் ஏற்படக்கூடிய உறவு அது தீட்சை என்ற கிரமத்தால் ஏற்படும். மூணு நாலு விதமான தீட்சைகளை சாஸ்திரங்களில் பேசியிருக்கா. பிரத்யக்ஷமாக ஸ்பர்ஷம் பண்ணி ஏற்படக்கூடிய தீட்சை குக்குட்ட தீட்சைன்னு பேர். கட்டாட்சத்தால் ஏற்படக்கூடிய தீட்சை நயன தீட்சை, சாட்சுஷ தீட்சை, மத்ஸ்ய தீட்சைன்னு பேர். ஸ்மரணத்தால் ஏற்படக்கூடிய தீட்சை அது வந்து கமட தீட்சைன்னு பேர். அதான் நான் விஸ்தாரமாக சொல்றதுக்கு இப்போ அவகாசம் இல்லை. மந்திரோபதேசத்தால் தீட்சை உண்டு. உச்சிஷ்ட பிரசாதத்தை கொடுத்த தீட்சை நார்ந்திருக்கு. அப்படிதான் உச்சிஷ்டதேபானுமோதிதோ த்விஜைஹி சகத்ஸ்ம புஞ்சே ததபஹஸ்தகில் விஷஹ ஏவம் பிரவிருத்தஸ்ய விசுத்த சேதஸஹ தத்தர்ம ஏவ ஆத்ம ருச்சி பிரஜாயதே. இப்படி பலவிதமான தீட்சைகள். இந்த சுந்தரகாண்டத்தை ரெண்டு தீட்சைகள் முக்கியமாக எடுத்து காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தால் ததர்ஷ சுக்லபக்ஷாது பார்த்தார்னு சொல்கிறபோது கடாட்ச தீட்சை. பின்னாடி அங்குலியத்தை கொடுத்தாருங்கிற பொழுது அது மந்திரோபதேச தீட்சை. அது எப்படி மந்திரோபதேசமாகங்கிறது அந்த அங்குலி பிரதான கட்டம் வரும்போது பார்ப்போம். இப்படி சீதையை பார்த்தாலாம் ததர்ஷ சுக்லபக்ஷா அதோ சந்திரரேகாமிமாமலாம் மந்தம் பிரக்ஷாயமானே ரூபேண ருச்சிரப்பிரபாம் பினத்தாம் தூமஜாதே ந சிகாம் இவ விபாவசோஹோ. மந்தம் பிரக்யாயமானேன ரூபேன்னு ருச்சிரப்பிரபாம் பினத்தாம் தூமஜாதேன புகையால் சூழப்பட்டிருக்கக்கூடிய நெருப்பை போல இருந்தால் புகை கொஞ்ச நாள் செட்டில் ஆயிடுச்சுன்னா அக்னி அதுக்குன்னு இருக்கக்கூடிய இயற்கையான காந்தியோட பிரகாசிக்குமோனோ அந்த மாதிரி இந்த ராட்சதஸ்திரிகள்லாம் புகையாட்டமா. இது காலத்துடைய தோஷம். இவ கொடுமையெல்லாம் அடங்கி விடுத்துனா சீத தன் இயற்கையாக இருக்கக்கூடிய காந்தியோட சோபையோட பிரகாசிக்க போறாள்னு காட்டுறதுக்காக பினத்தாம் தூமஜாதே ந சிகாம் இவ விபாவசோஹோ. வேதமானது துர்கா பரமேஸ்வரியை சொல்கிற போது தபஸால ஜொலிக்கக்கூடியவள் அப்படின்னு அந்த துர்கா பரமேஸ்வரியுடைய வர்ணமே மஞ்சளும் சேப்பும் கலந்த அக்னியுடைய வர்ணமாக தான் வர்ணிச்சிருக்கு வேதம். தாம் அக்னிவர்ணான் தபசா ஜ்வதந்தீம் வைரோச்சனீம் கர்ம ஃபலே சுஜுஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்யே சுதரசிதரசே நமஹ அப்படின்னு துர்கா சூக்தம் சொல்லுது. அந்த வேதத்தை அனுசரித்து வந்ததுதானே ஸ்ரீமத் ராமாயணம். அதனால்தான் பினத்தாம் தூமஜாதே ந சிகாம் இவ விபாவசோஹோ. அக்னின்னு தெரியல, அது ஏதோ சாம்பல் பூத்தாப்பில் இருக்குது, சாம்பல் தான் இருக்குதுன்னு நினச்சி ஒருத்தன் கையை வச்சுட்டான் உள்ளே குமிரின்ண்டே இருக்குது அக்னி சுரீன்னு இருக்காதா. அந்த மாதிரி ராவணன் அக்னின்னு தெரியாமல் தூக்கின்னு வந்துவிட்டான். எரிச்சு விடுத்து இந்த அக்னியிலேருந்து தப்ப முடியாதுன்னு காட்டுறதுக்காக பினத்தாம் தூமஜாதே ந சிகாம் இவ விபாவசோஹோ பீஹிதேன ஏகேன சம்பீதாம் கிருஷ்டேன உத்தம வாசசா. மஞ்சப்பட்டு ஒரே ஒரு பட்டு உடிச்சுட்டு இருக்காளாம். அயோத்தியா காண்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பல நாட்கள் முன்னாடி நாம் பார்த்த ஸ்லோகத்துக்கு மனசை கொஞ்சம் செலுத்தணும். அங்கே மூணு செட்டு மறுபடிய கைகையை கொண்டு கொடுத்த உடனே சுவாமியும் லக்ஷ்மணனும் தெரிச்சுன்னு விட்டா. சீதை மேலும் கீழும் பார்த்தா இந்த மறுபடியை எது முன்பாகம் எது பின்பாகம் தெரியல, எப்படி உடுத்திக்கிறதுன்னு தெரியல. வசிஷ்டர் இருக்கார், சுமந்தர் இருக்கார், சித்தார்த்தங்கிற மகாமாத்தர் இருக்கார், பாவனாரா இருக்கக்கூடிய தசரதர் இருக்கார், இவ்வளவு பேரும் பெரியவாள்லாம் இருக்கிற பொழுது தர்மாத்மாவா இருக்கக்கூடிய தர்மம் தெரிஞ்சவர்களுக்குள்ள சிறந்தவராக இருக்கக்கூடிய பிரபு ராமன் அந்த மர உரிய சீதை உடுத்தின்னு இருக்கக்கூடிய பட்டு வஸ்திரத்துக்கு மேலேயே உடுத்தி விட்டார்னு இருக்கு. தஸ்யாஸ்திப்ரமாகம் ஏ ராகமோ தர்ம பிரதாம் வரஹா சீரம் பபந்த சீதாயா கௌசேயஸ்ய உபரிஸ்வயம். அந்த பட்டு வஸ்திரத்துக்கு மேலே மரபு தெரிச்சுட்டு காட்டுக்கு வந்திருக்க. பட்டு வஸ்திரத்தில் ஒரு பாகத்தை
கிழிச்சு அந்த ஆபரணங்கள்லாம் முடிஞ்சு ரிஷிமுகத்தில் போட்டிருக்காள். சுக்ரீவாதிகள் கையில் கிடச்சிருக்கு. அன்னைக்கு 14 வருஷமாக ஒரே வஸ்திரத்தை யூஸ் பண்ணால் என்னாகும்? ஒரே வஸ்திரத்தை வச்சிருந்து எப்படி ஒருத்தர் வாழ முடியும்னு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். யாருக்கு அந்த மாதிரி கஷ்டம் வரப்படாது? ஒரு 2-3 தலைமுறை பின்னாடி பல குடும்பங்கள், மிடில் கிளாஸ்னு சொல்லக்கூடிய குடும்பங்கள்லாம் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கு. மாத்து வேஷ்டியோ மாத்து புடவையோ இல்லாமல் வாழ்ந்திருக்கா, ஆனால் கண்ணியமாக வாழ்ந்திருக்கா. கௌரவம் குறையாமல், தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை இழக்காமல், அந்த சிரமத்தில் கூட யாராவத்தர் வந்தால் ரசஞ்சாலம் போடுறேன்னு அன்னதானம் பண்ணதுக்கு சித்தமாக இருந்திருக்கா. புருஷாடாக இருந்தால் நதியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாள்? இந்த துண்டை, ஈரத்துண்டை கட்டிட்டு வேஷ்டியை ஒத்தையாக பிரித்து போட்டு 4 பக்கத்துலேயும் 4 கல்லை வச்சு விட்டா காவேரி ஆத்தங்கரை மணலுக்கு 10 நிமிஷத்தில் சுக்கா காஞ்சிடும். வேஷ்டியை கட்டிட்டு இந்த துண்டு அப்படி பிறப்பி போடுவா, அது ஒரு 10 நிமிஷத்தை காஞ்சிடும். தீர்த்தத்தை எடுத்துட்டு அனுஷ்டானத்துக்கு தீர்த்தம் எடுத்துட்டு அதுக்கு வந்துடுவா. ஸ்திரீகள் அப்படி பண்ண முடியாது. அவள் என்ன பண்ணுவானாக்க, அடி காயிற பொழுது நுனியை கட்டிப்பா, நுனி காயிற போது அடியை கட்டிப்பா. ஒரே வஸ்திரம் 14 வருஷம் மாறி மாறி, அடி காயிற போது நுனியை குடிச்சுட்டு, நுனி காயிற போது அடியை குடிச்சுட்டா என்னாகும்? ரொம்ப வேர் அண்ட் டேர் அதிகமாக இருக்கு. பிதேன ஏகேன சம்வீதாம் கிளிஷ்டேன உத்தமவாசசா, சிறந்த ராஜகுமாரிகள்லாம் உடுத்தக்கூடிய வஸ்திரம் தெரிகிறதாம். அதனால்தான் இவ்வளவு நாள் வேர் அண்ட் டேர டிஸ்டாண்ட் பண்ணிருக்கு. பிதேன ஏகேன சம்வீதாம் கிளிஷ்டேன உத்தமவாசசா சபங்காம் அனலங்காராம் விபத்மாம் இவ பத்மினிகீம். நல்ல தாமரைகள்லாம் இருக்க வேண்டிய தட்டாகத்தில் தாமரை இல்லாமல் சூன்யமாக போன தட்டாகத்தை போல இருக்கலாம். விபத்மாம் இவ பத்மினிம் விரிடிதாம் துக்க சந்தப்தாம் மரிம்லானாம் தபஸ்வினிகீம் கிரகேண அங்காரகேணே வ பீடிதாம் இவ ரோகிணீம். அங்காரகனால் பாதிக்கப்பட்ட ரோகிணியை போல இருக்கலாம். அஸ்ருபூர்ண முகீம் தீனாம் கிருஷாம் அனசனேனச்சா சோகத்யான பராம் தீனாம் நித்யம் துக்கபராயணாம். கண்ணும் கண்ணீருமாக கதறிண்டே இருக்காள். உத்தம ஸ்திரீகள் வருத்தப்பட்டு கண்ணீர் பெருக்கப்படாது. கண்ணீர் பெருக்கினா அந்த குடும்பத்துக்கு ஆகாதும்பா. கண்ணீர் பெருக்கின்றே இருந்தாள் சீதை. அந்த குலத்துக்கே ஆகாமல் போயிடுத்து, ராட்சச குலமே அழிஞ்சு போயிடுத்தே. அஸ்ருபூர்ண முகீம் தீனாம் கிருஷாம் அனசனேனச்சா, ஏற்கனவே மெலிந்திருக்கக்கூடிய சரீரம் ஆகாரம் இல்லாமல் போனதுனால இன்னும் ரொம்ப மெலிந்திருக்காம். கிருஷாம் அனசனேனச்சா, இது வெளிப்படையான அர்த்தம். ஒரு டீப்பர் லெவலில் அர்த்தம் பண்ணேன்னா, ஜீவன் பரமாத்மா விட்டு பிரிஞ்சிருக்கு. அந்த பிரிஞ்சிருக்கக்கூடிய ஜீவன் சாதனை பண்ணும் பகவானை மறுபடியும் அடையிறதுக்கு. சாதனை எந்த ரூபத்தில் இருந்தாலும், ஜபமாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், பாராயணமாக இருக்கட்டும், நாமசங்கீர்த்தனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், இத்தனை சாதனைகளுக்கும் பொதுவாக ஒரு காமன் ஃபேக்டர், பகவானை நினச்சி கதறணும். அழுதால் உன்னை பெறலாமேன்னு மாணிக்க வாசகர் சொன்னார். அந்த கண்ணீர்ங்கிறது வெளியிலேந்து பெருக்கினால்தான் கண்ணீர்னு அவசியம் இல்லை. மனசில் ஏக்கம் இருந்தாலே கண்ணீர் தானே. அதனால் பகவானை அடையணுமே அடையணுமேனு அஸ்ருபூர்ண முகீம் தீனாம். அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், எதுக்கெல்லாமோ மனுஷன் கண்ணீர் பெருக்கிறான். 10 ரூபா காசு நஷ்டமாக போயிடுச்சுனா கண்ணீர் பெருக்கிறான். ஏதோ தலை கால வலிச்சதுன்னா கண்ணீர் பெருக்கிறான். பல விஷயங்கள் லோக ரீதியில் இருக்கக்கூடிய நஷ்டங்களுக்கு கண்ணீர் பெருக்கிறான். எல்லாத்தையும் விட பெரிய நஷ்டம், பகவானை விட்டு பிரிஞ்சுட்டோமேனு யாருமே கண்ணீர் பெருக்கிறதா தெரியல. ஒரு ஜீவனுக்கு 3 இடங்களில் இருக்கக்கூடிய ஆசக்திகை உபமானமாக சொன்னார் பரமஹம்சர். ஒரு தாயார்ற்ற குழந்தைக்கு எவ்வளவு பாசம் இருக்குமோ, ஒரு லோபியாக இருக்கக்கூடியவனுக்கு பணத்தில் எத்தனை பாசம் இருக்குமோ, ஒரு காமுகனாக இருக்கக்கூடியவனுக்கு தன்னுடைய பிரியமான பெண் இருக்க பெண்ணிடத்தில் எந்த பாசம் இருக்குமோ, இந்த 3 சேர்ந்து பகவான் மேலே லட்சணம். அப்போதான் பகவான் அடைய முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு சிஷ்யன் போனார், எனக்கு பகவானை காட்டி கொடுக்கணுமேனார். சரி பாப்பா அழைச்சின்னு போனார் நதியில். சரி ஏதோ ஸ்நானம் பண்ணி மந்திரோபதேசம் பண்ண போகிறார் நினச்சிட்டு இருக்கார். தரதரன்னு உள்ளே இழுத்துட்டு போயிட்டார். டக்குன்னு தலையை பிடிச்சி உள்ளே அமுக்கி விட்டார். உள்ளே அமுக்கினா திமிரிண்டு வரணும்னு நினைக்கினா முடியலை.
அரை நிமிஷம் ஆச்சு, முக்கால் நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெரிய மகான் தான், குரு தான், ஆச்சாரியர் தான், எல்லாம் இருக்கட்டும், உயிருக்கு மன்னாடக்கூடிய சமயத்துக்கு இதெல்லாம் தோணுமா? அப்படியே ஒரு ட்ரெமெண்டஸ் ஃபோர்ஸோடு அவருடைய பிடியை விரட்டி அடிச்சுட்டு நிமிந்து வந்தான், ஜலத்துக்கு மேலே நிமிந்து வந்தான். எப்படி இருந்ததுன்னு கேட்டார். நன்னா இருக்கு, நீங்கள் குசலம் கேட்குறது. இன்னொரு 10 செகண்ட் ஆயிருந்தா கிருஷ்ணபக்ஷ சஷ்டியாக பேருக்கும் திதி. இப்போ குரு என்ன வேணா நினச்சிக்கிட்டோம், பரமஹம்சர் என்ன வேணா நினைக்கட்டும், நமக்கு உயிர் தான் முக்கியம்னு வெளியில் திமிரிண்டு வந்தீங்க. இந்த மாதிரி பகவானை பார்த்தே ஆகணும்னு இட் மஸ்ட் பிகம் அ மேட்டர் ஆஃப் லைஃப் அண்ட் டெத் வித் யூ. அப்போ தான் பகவத் தரிசனம் கிடைக்கும். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. ஜீவனுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய உறவை 5 திருஷ்டாந்தங்கள் கொடுத்து சிவாந்தலகிரியில் ஆச்சாரியால் வியாக்கியானம் பண்ணார். அதில் ஒரு திருஷ்டாந்தம், ஒரு இரும்ப ஒரு காந்த கல்லானது இழுக்கிற மாதிரி, அங்கோலம் நிஜ பீஜ சந்ததி அயஸ்கந்தோபதம் சூச்சிகா சாத்வீனைஜ விபும் லதாட்சி திருகம் சிந்து சரித்வல்லபம் வாஞ்சந்தீக யதா ததா பசுபதேகே பாதாரவிந்தத்வயம் சேதோ விருத்தி ருபேத்ய திஷ்டதி சதா சா பக்தி ரித்யுச்சதே. இப்போ ஒரே ஒரு திருஷ்டாந்தம் தான் நமக்கு இப்போ விஷயம். அயஸ்காந்தோபதம் சூச்சிக்கா, அயஸ்னா இரும்புன்னு அர்த்தம். அயஸ்காந்தம் இரும்பு ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய மேக்னெட். அதை பழைய காலத்தில் இந்த ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்ஸ் எல்லாம் வரதுக்கு முன்னாடி லோட் ஸ்டோன்னு ஒன்று இருக்கும், அதை தான் அயஸ்காந்தோபதம்னு சொல்கிறேன். அந்த மேக்னெட்டானது எப்படி இரும்பை தன்னை நோக்கி இழுத்துக்கிறதோ அந்த மாதிரி ஜீவன பகவான் தன் நோக்கி இழுத்துக்கிறான். இன்றைக்கும் பார்த்தேன்னா பகவான் தான் கிரேட்டஸ்ட் மேக்னெட். எத்தனையோ நாஸ்திகவாதங்கள்லாம் உலகத்தில் எழும்பினாலும் கூட கோடிக்கணக்கான ஜனங்கள் வருஷா வருஷம் பார்த்தேன்னா கோவில்களில் போகக்கூடிய கூட்டம் ஜாஸ்தியாக போகிறது, உண்டியல் கலெக்ஷன் ஜாஸ்தியாக போகிறது, எல்லாரையும் பிடிச்சி இழுத்துட்டுருக்க. ஆனால் எவ்வளவு பவர்ஃபுல் மேக்னெட்டாக பகவானே இருந்தாலும் கூட இந்த இரும்பை சூழ்ந்து ஒரேடியாக மண் அப்படியே லேயர் லேயராக மண்டி இருந்தால் எவ்வளோ பவர்ஃபுல் மேக்னெட்டாக இருந்தாலும் அந்த இரும்பை என்னவா இழுக்க முடியும், ஆகர்ஷணம் பண்ண முடியும்? இஃப் தெர் இஸ் அ டிஸ்டர்பன்ஸ் டு தி மேக்னெட்டிக் ஃபீல்ட், தி மோஸ்ட் பவர்ஃபுல் மேக்னெட் இன் தி வேர்ல்ட் வில் நாட் பி ஏபிள் டு அட்ராக்ட் அ ஸ்மால் டைனி ஸ்லிவர் ஆஃப் அயர்ன். நாம் தான் இரும்பு துண்டத்தை போல, இரும்பு கம்பியை போல இருக்கும். எத்தனையோ ஜென்மாக்களில் பண்ண பாபங்கள் எல்லாம் அது லேயர் லேயர் லேயராக அழுக்கமன்ற மாதிரி இந்த இரும்பை சூழ்ந்தி மண்டி கிடக்கு. அதனால்தான் பகவான் எவ்வளோ பெரிய காந்தமாக இருந்தாலும் அதனால் இழுக்க முடியலை. இந்த மண்ணை முதல்ல அலம்பி சுத்தம் பண்ணணும். சாதாரணமாக ஏதாவது ஒரு வஸ்துவில் மண் இருந்துச்சுன்னா ஒரு குழாயை திறந்து விட்டால் போகிறோம், ஒரு ஹோஸ் பைப் போட்டால் போகிறோம். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய அழுக்கை ஹோஸ் பைப் போட்டு ஃபோர்ஸாக ஜலம் விழக்கூடிய சமயத்தில் போக்கி வச்சுடலாம். இந்த அழுக்கு இந்த ஜீவன் என்ற இரும்பை சூழ்ந்திருக்கக்கூடிய அழுக்கு, இது வெளியிலேருந்து வந்த அழுக்கு இல்லையே, இது இவனுடைய ஜென்மாந்திரத்திலேருந்து சேர்ந்திருக்கக்கூடிய கர்மம் என்னதான் அழுக்காக இருக்குது, கண்ணுக்கு தெரியாமதான் இருக்குது. அதனால் வெளியிலேருந்து வந்த அழுக்காக இருந்தால் ஜலத்தால் சுத்தம் பண்ணிவிடலாம். உள்ளேந்து வரக்கூடிய அழுக்கை சுத்தம் பண்ணுறதுக்கு உள்ளேந்து தான் கண்ணீர் வரணும். அதனால்தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உயிப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவேன் சம்பந்த பெருமான்னு சொன்ன அந்த பகவானை நினச்சி உள்ளூர கண்ணீர் பெருக்க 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 அந்த தோஷங்கள்லாம் கரைஞ்சி இந்த ஜீவன் பகவான் என்ற காந்தம் இழுக்கத்துக்கு தகுதி கொண்ட ஒரு இரும்பாக மாறிடுவான். அந்த மாதிரி பகவானை விட்டு பிரிஞ்சுட்டோமே பிரிஞ்சுட்டோமே நாம் அடையணுமே அடையணுமேன்னு அஸ்ருபூர்ணமுகீம் தீனாம் கிருஷாம் அனசனேனச்சா சோகத்யான பராம் தீனாம். சோகம்ங்கிறது உலகத்தில் பிறந்த ஜீவர்கள் எல்லாருக்கும் ஏற்படுறது. ஆனால் சோகத்துக்கு நடுவதையும் பகவானுடைய தியானத்தை விடாமல் இருக்கிறது தான் மகான்களுக்கு லட்சணம். சோகத்தியான பராம் அந்த ஒரு வார்த்தை போருமே, மகான்கள் எப்படி இருப்பாங்கிறதுக்கு ஒரு வார்த்தை போரும். சோகத்திலேயே முழுகி போயிட்டா பாமரர்களாக போயிடுவார். சோகத்துக்கு நடுவில் பகவானுடைய தியானத்தை மாத்திரம் விடாமல் ரட்சிக்கிறாளாம் மகான்கள். சோகத்யான பராம் தீனாம் நித்தியம் துக்க பராயணாம். எல்லா மகான்களும் அப்படிதான் இருந்திருக்கா.
எத்தனை சோகமாக இருந்தாலும் பகவத் பஜனத்தை விடலை. பத்ராச்சல ராமதாசன் 12 வருஷம் சிறைவாசத்தை அனுபவிச்சு ஒரு படி அரிசிக்கு ஒரு படி உப்பு சமபாகமாக கலந்து ஆகாரம், இப்படி இவ்வளோ உப்பு சேர்த்துன்னா என்னாகும், வயத்தை கொமட்டின்னு வாந்தி இருக்காதா, போரா குறைக்கு ஷாட்டு அடி வேற. இத்தனை சிரமத்துக்கு நடுவில் 10,000 கீர்த்தனைகள் இந்த 12 வருஷத்தில் ரச்சனை பண்ணிருக்க. நான் ரஃபாக ஒரு கணக்கு போட்டேன், ஒரு நாளைக்கு 2.5 கீர்த்தனை. சாதாரணமாக தியாகேர் வாழ் தீட்சர் வாழ் கீர்த்தனைகள்லாம் 3 சரணங்கள் இருக்கும் ஆவரேஜாக. பத்ராச்சல ராமதாசருடைய கீர்த்தனைகள்லாம் பார்த்தீங்கன்னா 15-20 சரணங்கள் இருக்கும். அதில் பகவானை பார்த்து பிரார்த்திக்கிற இவர் சாட்டியடி வாங்கியிருக்கா, ஜெயிலில் இருக்க, அதை பற்றாம பெரும்பாலான கீர்த்தனைகள் எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு இப்படி கஷ்டம் வந்துவிட்டேன்னு சொல்லலாம். பெரும்பாலான கீர்த்தனைகளில் பார்த்தீங்கன்னா, ராமா எனக்கு ஒரே ஒரு அனுகிரகம் நீ பண்ணா போதும், எப்போதும் உன் நாமாவே என் வாக்கில் இருக்கணும், ராமனுடைய தியானம் எனக்கு போரும். ஒனமனுராஜகனே நீ நாமமே தழத்து, நீ நாமமே தழத்து ராமா ஜானகி ரமண கல்யாண குண சஜ்ஜனவன நிபுணா ஹரே ராம ஜானகி ரமண. பகவான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டாரே நினைக்கல, தீனனா இருக்கக்கூடிய மேல தய காட்டினேன்னு ஒரு கீர்த்தனையில தீன தயாளோ பரம பத்ரகிரி வாச தயாளோ பரம பத்ரகிரி வாச தயாளோ பாலித ராம தாச தயாளோ தீன தயாளோ தீன தயாளோ. இந்த பாலித்தேங்கிற வார்த்தை பாஸ்ட் பார்ட்டிசிபிள், பா ரக்ஷணங்கிற தாத்துலேருந்து பா ரக்ஷணின்னு தாத்து ரிக்ஷிக்கிறதுன்னு அர்த்தம். இனிமே நீ என்னை காப்பாற்ற போறதுன்னு சொல்ற, அடி வாங்கிட்டே இருக்கிறோத என்னை காப்பாத்துட்டியேங்கிற பாலித்த ராம தாச தயாளோ தீன தயாளோ. எல்லா பெரியவாளும் இப்படிதான் இருந்திருக்கா. அவர் 151 கீர்த்தனைகள், இன்னும் பல கத்தியங்கள் ஸ்லோகங்கள்லாம் கிருஷ்ணலீலா தரங்கினின்னு அவ நாராயண தீர்த்தர் ஒரு காவியத்தையே உருவாக்கி கொடுத்தார். அவ சரித்திரத்தை மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்கார். அவர் திருப்பதியில் இருக்கிறபோது பகவான் ஒரு 10 வயசு குழந்தை ரூபத்தில் வந்து நிறைய பக்ஷணங்கள்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தார். இவருக்கு பால்யத்திலேருந்து இருந்த சகாங்கிறது அந்த பால்யத்தில் இருந்த சம்பவங்கள்லாம் ரீகால் பண்ணுறார். நீ என்ன இப்படியே இருக்கிய, நான் வளரவே இல்லை, இப்படி 10 வயசு குழந்தையாகவே இருந்துவிட்டேன்னாலாம். இவர் பக்ஷணத்தை நிறைய கொண்டு வந்து சாப்பிட்றபோது கருணையான நாராயண தீர்த்தர் எங்கேயாவது அதிகமாக சாப்பிட்டு அஜீர்ணமாயிட்டா என்ன பண்ணுறது, வயிற்று வலி வந்துவிட்டா என்ன பண்ணுறதுன்னு பாயத்திலேருந்து சொல்லிவிட்டார். வயிற்று வலியா யாருக்குன்னு கேட்டால் இவருக்கு வயிற்று வலி பிடிச்சி விட்டு பகவான் தான் வந்திருக்கார் அந்த ரூபத்துலன்னு தெரிஞ்சு விட்டார். வயிற்று வலியை நான் என் கையை வயத்தில் வச்சு வயிற்று வலியை போக்கி வைக்கிறேன்னாள் சுவாமி, வேண்டாம், என் சிரஸில் உன் கையை வச்சு அனுகிரகம் பண்ணால் போகும். க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக அவள் வயிற்று வலியோடையே பாடிந்து போகிற பொழுது எந்த க்ஷேத்திரத்தில் நீ காலங்காலத்தால் எழுந்திருந்த உடனே ஒரு மிருகத்தை பார்ப்பேன், அந்த ஜீவனை அப்படியே தொடர்ந்து போ, உனக்கு வயிற்று வலி நிவர்த்தி ஆகும் விட்டாள். வரகூர் க்ஷேத்திரத்தில் பக்கத்தில் ராத்திரி படுத்துட்டு இருக்கும்போது விடிகாலத்தால் எழுந்திருந்தார்,
காதை கடன்களை முடிக்கிறதுக்காக ஒரு வராகம், ஸ்வேத வராகம் தெரிஞ்சுது. பின்னாடியே போனால் அது இங்கேயோ வயல் வரப்பு எல்லாம் தாண்டி நேர அந்த உள்ள இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் போய் மறைஞ்சு போயிடுச்சு. அப்பதான் சுவாமியே வராக ரூபத்துல வந்து அனுகிரகம் பண்ணிருக்கார். அதனாலதான் அந்த க்ஷேத்திரத்துக்கே வரகூர்னு பேரு. இன்னைக்கும் அந்த வரகூர் க்ஷேத்திரத்துல பார்த்தா பக்கத்துல ஜீவ சமாதியில நாராயண தீர்த்தம் இருக்கிறதாக ஐதீக்கியம். அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் அவ தீர்த்தம் கொடுக்கற போதோ சட்டாரி சாத்திர பொழுதோ அப்படி டைரக்டா கொடுக்க மாட்டா, கொஞ்சம் சுத்தி வந்துதான் கொடுப்பா. அந்த நாராயண தீர்த்தம் இருக்கக்கூடிய இடத்த கால் படப்படாதுன்னு. இப்படி எல்லாம் எத்தனை மகான்கள், வயிற்றுவலி வந்தா என்ன, உயிருக்கு ஆபத்து வந்தா என்ன, நடுத்தரில் வந்து நின்னா என்ன, நமக்கு பகவானுடைய தியானம்தான் முக்கியம். பட்டத்திரி சொன்ன, நான் பேசி என்ன பிரயோஜனம் குருவாயிரப்பா, என்ன நீ நடுத்தரில் நிறுத்தினாலும் நடு நாயகத்தில் நிறுத்தினாலும் நான் உன் சரணத்தை மாத்திரம் விட மாட்டேன். கிமுக்தை பூயோபிகி தவகி கருணாயாவது தியாது அகம் தாவத் தேவ பிரகித விவிதார்த்த பிரதபிதா புரக்ளிப்தே பாதே வரதா தவ நேஷ்யாமி திவசானி யதாசக்தி வியக்தம் நதினுதி நிஷேவாக விரச்சயன். இப்படி எல்லா மகான்களும் சோகத்துக்கு நல்ல பகவானுடைய தியானம் மாத்திரம் விட்டு போகப்படாது. இன்னொரு ஸ்லோகத்துல அதே மூணாவது தசகத்துல பட்டத்தில் சொன்ன, எத்தனையோ விதமான வியாதி மனசுக்கு வரக்கூடிய கிளேசத்துக்கு ஆதின்னு பேரு. இது வந்து என்னை பாதிக்கிறது, இதை போக்கிவியும் நான் உங்ககிட்ட கேட்கல. ஏன்னா நீ கொடுத்திருந்தா நீ போக்கி வைக்கணும்னு உங்ககிட்ட கேட்கலாம். நீ கொடுக்கல, என்னுடைய பிராரந்த கர்மாவால வந்திருக்கு. நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்னு பிரார்த்திக்கிறேன், உன்னுடைய பரம மங்களகரமான ரூபம் நன்னா தெரியணும். அந்த மங்களகரமான ரூபத்தை தியானம் பண்றபோது அந்த ஆனந்தத்துல இந்த ஆதி வியாதிகளை நான் மறந்திருந்து உன்னை தியானம் பண்ணும்படியா நீ அனுகிரகம் பண்ணோம். பிரபுதாதி வியாதி பிரசபஜனிதே மாமகிருதி துதியம் தத்ரூபம் பரமரச சித்ரூபமுதியாது உதஞ்சத் ரோமாஞ்சக கரிதவு ஹர்ஷாஸ்வினிவாக யதா விஸ்மர்யாசம் துருபசம பீடா பரிபவானி. இப்படி எல்லா பெரிவாளும் கதை இருக்க, இவ்வளவு பேருக்கும் வழிகாட்டியா இருந்தவள் சீதாதேவி. சோக தியான பராம் தீனாம் நித்யம் துக்கபராயணாம் பிரியம் ஜனம பஷ்யந்தீம் பஷ்யந்தீம் ராட்சசீகணம் ஸ்வகணேன மிருகீம் ஹீனாம் ஸ்வகணாபிவிருதாம் இவ. ஒரு பெண் மானானது மான் கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு வேட்ட நாய்கள் கூட்டத்தால் சூழப்பட்டா எப்படி தவிக்குமோ அந்த மாதிரி தன்னுடைய பந்துக்களை விட்டு பிரிஞ்சு ராட்சஸ்திரிகளால் சூழப்பட்டிருக்கக்கூடிய சீதையை பார்க்கும்போது வேட்ட நாய் கூட்டத்தில் நடுவில் மாட்டிருந்திருக்கக்கூடிய பெண்மானை போல இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தில் சம்ஸ்கிருதத்துடைய அழகை கவனிக்கணும். உச்சரிப்பு ரொம்ப சுத்தமாக இருக்கணும், இல்லைன்னா அர்த்தமே மாறி போயிடும். ஸ்வேன்னு சாஃப்டாக சுருட்டா தன்னை சேர்ந்தேன்னு அர்த்தம். ஸ்வான அழுத்தி சுருட்டா நாயின்னு அர்த்தம். ஸ்வகணேன மிருகீம் ஹீனாம் ஸ்வகணாபிவிருதாமிவ நீதநாகாபயாவேண்யா ஜகனம் கதையைகயாஹா. ஒரு பெரிய கரிநாகத்தை போல அம்பாளுடைய கூந்தலானது கீழே தொங்கிட்டு இருக்கான். நீதநாகாபயாவேண்யா ஜகனம் கதையா ஏகயா. இந்த ஏகையா ரொம்ப முக்கியம். சில நாள் முன்னாடி எங்கிட்ட ஒருத்தர் கேட்ட ஃபோனில், சீதை என்னமோ ரெட்ட பின்னல் பிடிந்தான்னு கேள்விப்பட்டிருக்கேனே. நான் வால்மீகி அப்படி சொன்னதாக தெரியல, இந்த ஸ்லோகத்தை தான் மனசை வச்சுட்டு சொன்னேன். நீலநாக பயாவேண்யா ஜகனம் கதையைகயா நீலயா நீரதாபாயே வனராஜ்யா மிருகீம் ஜிவ. ஒரு கருநாகத்தை போல அந்த கருத்த கூந்தலானது இடுப்பு பரியந்தம் தொங்குறதா. ஏன் இந்த திருஷ்டாந்தத்தை சொன்ன, தெருவில் போகக்கூடிய சமயத்தில் பாம்புன்னு தெரிஞ்சிக்காம தன் பழுதே நினைச்சு முதிச்சுட்டான். அது வாஸ்தவத்திலேயே பாம்பு தீண்டுடுச்சு. கையாலாகாதவனானதா பாம்பு தீண்டவே வேண்டாம், பாம்பு தீண்டுடுச்சோன்னு நினைச்சாலே பயத்திலேயே அவனுக்கு உயிர் காபத்து வந்தாலும் வந்துள்ளான். பரம பலிஷ்டனா இருக்கக்கூடியவன் அந்த பாம்பே கடிச்சா கூட உடனே ஏதோ ஒரு மேல் வேஷ்டியையோ சட்டையோ கிழிச்சு ஒரு டூர்னிகட் போட்டு அந்த அஃபெக்டட் பாட்டு ஒரு டூர்னிகட் பண்ணி பக்கத்தில் ஏதாவது ஒரு டாக்ஸியை பிடிச்சி பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டீடாக்ஸிஃபை பண்ணிட்டு அதுக்கு வந்தாலும் வந்துவிடலாம். அந்த மாதிரி கையாலாகாதவன் இல்லை ராவணன், ரொம்ப பலிஷ்டன்.
சீதை என்ற நாகம்னு தெரியாமல் பழுதே நினைச்சு முதிச்சு விட்டான், தூக்கி விட்டான், இது கடிச்சு விடுத்து உயிர் இழங்க போகுது. அதனால உயிர் போகாமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு மருந்து, விஷத்துக்கு மாத்து மருந்து ஆன்டிடோட் சாப்பிடணும். ஆன்டிடோட் என்ன, சீதையை திருப்பி ராமன்கிட்ட கொடுக்கறது தான் ஆன்டிடோட். சீதையை ராமன்கிட்ட திருப்பி கொடுக்க மாட்டேன்னு கடைசி மட்டும் ஒரே பிடிவாதமாக இருந்தானே, அதனால உயிர் போகிறதான் வழி. அது உடனே போகாமல் பலிஷ்டனாக இருந்ததுனால உடனே போகாமல் 10 மாதத்துக்கு இழுத்து பறிச்சுட்டு கிடந்தது ராவணனுடைய உயிரானது. இது இட் இஸ் நாட் அ க்வெஸ்சன் ஆஃப் இஃப் பட் வென் தி லைஃப் வில் டிபார்ட் ஃப்ரம் தி பாடி ஆஃப் ராவணா. அதை காட்டுறதுக்காக ஒரு கரிநாகத்தை போல தொங்கின்னு இருக்கக்கூடிய கூந்தல், அந்த கூந்தலை தொட்டு தான் தூக்கியிருக்கான். நீலநாகாபயாவேண்யா ஜகனம் கதகைகயா நீரையா நீரதாபாயே, நீரையா நீரதாபாயே வனராஜ்யாம் மகி வனராஜ்யா மகிமிவ. மேகத்துல ஜலமே இல்லாம போய் மழை பெய்யாமல் பூமி பாலம் பாலமா வெடிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சோபை இல்லாமல் இருக்காளா. நீரையா நீரதாபாயே வனராஜ்யா மகிமிவ சுகார்காம் துக்க சந்தப்தாம் வசனானாம் அகோவிதாம். நல்ல சௌக்கியத்தை அனுபவிக்க வேண்டியவள், துக்கம்னா என்னன்னு தெரிய வேண்டியவள் இல்லை, ஆனால் துக்கம் இப்போ வந்து பாதிச்சிருக்கே. அவளை பார்த்து தாம் சமீக்ஷ விஷாலாட்சி அதிகம் மதினாம் கிருஷாம். அப்படி இருக்கக்கூடிய சீதையை பார்த்த உடனே அதிகமான மாலின்யத்தோடு இருக்க, அதிகமான கார்ஷியத்தோடு இழைச்சி இருக்கக்கூடிய தன்மையோடு இருக்க, எதை விட அதிகம். ஆஞ்சநேய சுவாமி வரும்போது எஸ் கஞ்சூட மென்டல் பிக்சர், ஜெகன் மாதா இப்படி தான் இருப்பன்னு ஒரு மென்டல் பிக்சரோட வந்திருக்க, அந்த மென்டல் பிக்சரை விட அதிகமாக கிருஷமாக இருக்காள், அதிகமாக மலினமாக இருக்காள். அதிகம் மலினாம் கிருஷாம் தர்க்கயாமாச சீதே தீ கார்கணீகி உபபாதிபிகி. தகுந்த பல காரணங்களால இவள் தான் சீதையாக இருக்கணும்னு முடிவுக்கு வந்தானா. முன்னாடி மந்தோதரியை பார்த்த உடனே ரூப யௌவன சம்பதா அப்படின்னு இருக்கு, இங்கே தகுந்த பல காரணங்கள், ரூபத்தால யுவனத்தால மாத்திரம் தீர்மானம் பண்ணா போராது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ணோம். மந்தோதரியை பார்த்து இவள் தான் சீதேன்னு கொஞ்ச நாள் முன்னாடி பிரமிச்சாரே, ஆஞ்சநேயன் பெரிய சத்குருநாதன் 10 லட்சணங்களும் பரிபூர்ணமா இருக்கு, இப்படிகள்லாம் ஒரு பெரிய உபோத்காதம் சொன்னாலே ஆஞ்சநேயன் போய் இப்படி மந்தோதரியை பார்த்து இவள் தான் சீதையா இருக்கணும்னு பிரமிப்படையலாமோ. நம்ம தென்னாட்டுல ஒரு சம்பிரதாயம், பிள்ளையார் பிரம்மச்சாரி, முருகன் தான் வெள்ளி தேவசேனா சமயத்தினா இருக்கான். வடக்கில் மாறி போடுறது சித்தி புத்திங்கிற தேவிகளோட பிள்ளையாரும், நைஷ்டிக பிரம்மச்சாரியா கார்த்திக்ங்கிற பேரோட கார்த்திக் பௌர்ணிமான ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாள் வடக்கில் முருகனுக்காக. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மயில் பீலி எடுத்துன்னு வந்துடுவா. அதெல்லாம் அங்கே வடக்கில் இருந்த அந்த சமயத்தில் அந்தந்த கோவில்களில் பார்த்ததுனால சொல்கிறேன். நம்ம தென்னாடு சம்பிரதாயம் பிள்ளையார் நைஷ்டிக பிரம்மச்சாரி. ஏன் நைஷ்டிக பிரம்மச்சாரியா இருக்க, நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது ஆற்றுல பாட்டிகள்னா குழந்தைகளுக்கு பேரன்பேத்திகளுக்கு ஒரு கதை சொல்லுவா. இவருடைய தகப்பனார் பரமேஸ்வரனுக்கு ஒரு பார்வதி கிடைச்சாள், மாமாவாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு ஒரு மகாலட்சுமி கிடைச்சாள், தம்பியான முருகனுக்கு 2 பத்னிகள் கிடைச்சார், இவருக்கு மாத்திரம் ஒரு பத்னி கிடைக்காம போயிட்டாளா. பார்வதியை போல ஒரு பெண் கிடைச்சா விவாகம் பண்ணிக்கிறேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார், இன்னி மட்டும் விவாகம் ஆகல. அதாவது பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாரையும் தாயாரை போல பாவிச்சுட்டா பத்னியாக எப்படி பார்க்க முடியும். அதனால தான் பல இடத்துல இருந்தாலும் தனியாகவே இருக்கார், குளத்தங்கரையில் அரசகுளத்தடியில் கோவில்களில் வெளிப்பிராகாரத்தில் உள்ள இருக்கக்கூடிய தேவதையாக பல இடங்களில் எல்லா இடத்துலையும் தனியாக இருக்கார் இந்த பிள்ளையார். ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரிக்கும் சந்நியாசிக்கும் வானப்பிரஸ்தாசிரமிக்கும் இருக்க வேண்டிய பாவம் இது. எந்த ஸ்திரீயை பார்த்தாலும் தாயாராக பாவிக்கணும், கிரகஸ்தனுக்கு தன்னுடைய பத்னியை தவிர வேறு எந்த ஸ்திரீயை பார்த்தாலும் தாயாராக பாவிக்கணும். அதனால் ரொம்ப நைஷ்டிகம் பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய பிள்ளையார் உத்து பார்க்க மாட்டார் எந்த பெண்ணையும். அதே மாதிரி நைஷ்டிகம் பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரும் உத்து பார்க்காததுனால கர்சரி கிளான்ஸில் பார்த்ததுனால மந்தோதரியை பார்த்து இவள் தான் சீதையோ அப்படின்னு ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். முதல்ல பார்க்குறபோது ஆஞ்சநேயர் தப்பாக முடிவுக்கு வந்துட்டாரே, அவர் பக்கத்தில் ஏதோ குறை இருக்கோன்னு நினைக்கும்படியாக இருந்தது.
கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தா அது குறை இல்லை, அவருடைய பிரம்மச்சரியத்துக்கு ஒரு பெரிய பெருமைன்னு தெரியறது. அந்த ரூபத்தையும் யௌவனத்தையும் மாத்திரம் வச்சுட்டு தீர்மானம் பண்ண ஆஞ்சநேயர் இங்க வாஸ்தவமாவே சீதையை பார்க்கிற போது தர்க்கயாமாச சீதே தீ காரணீகி உபமாதிபிகி, தகுந்த பல காரணங்களால் தீர்மானம் பண்ணலாம் கிரியமானாம் ததா கிரியமானா ததா ரக்ஷசா காமரூபிணா யதாரூபாகி திருஷ்டா வை ததாரூபேயமங்கனா. ராவணன் திருடி கொண்டு போற பொழுது காட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எப்படி இருந்தால் சீதேது வர்ணிச்சாளோ அதே மாதிரி இருக்காளே ரக்ஷசா காமரூபினா. அது மாத்திரம் இல்லை, தாம் ஸ்மிருதீம் இவ சந்திக்தாம் ருத்திம் நிபதிதாம் இவ சோபசர்காம் யதா சித்திம் புத்திம் ச கலுஷாமிவ விகதாமிவ சஸ்ரத்தாம் ஆஷாம் பிரதிகதாமிவ சம்ஸ்காரேண யதாஹீனாம் வாஹாச்சமர்த்தாந்தரங்கதாம் ஆஹம் நாயானாமயோகேனே வித்யாம் பிரசிதிலாம் இவகே அபூதேனாபவாதேனே கீர்த்திம் நிபதிதாமிவகே. ஒரு மூணு ஸ்லோகங்கள், அந்த மூணு ஸ்லோகங்களுடைய சாரத்தை அப்படியே பாராஃப்ரேஸ் பண்ண மாதிரி ராஜாஜியுடைய ராமாயணம். ஒன் ஃபீல்ஸ் அன்இக்குவல் டு ரெண்டரிங் இன் டு அனதர் லாங்குவேஜ் த பியூட்டிஃபுல் சிமிலீஸ் அண்ட் மெட்டஃபர்ஸ் பை விச் வால்மீகி டிஸ்கிரைப்ஸ் ஹர் கண்டிஷன் டு அண்டர்ஸ்டாண்ட் தி சிமிலீஸ் ஒன் மஸ்ட் பியூரிஃபை ஒன்ஸ் ஹார்ட் அண்ட் fire it with piety. Only a few are given here to give some idea of them. She appeared to Hanuman at once adorable and pitiful, like the holy word torn from its context by infidels, like prosperity sunk in unmerited ruin, like shattered hope and faith betrayed, like intellect muddied by insanity and blameless purity besmirched by foul slander. Over பாலத்தையும் அப்படியே பேரஃபிரைஸ் பண்ண மாதிரி தாம் ஸ்மிருதி சந்திக்தாம். ஸ்மிருதிங்கிறது தர்மசாஸ்திரம், தர்மசாஸ்திரத்தை தனியாக சொல்லப்படாதுன்னு பெரியவாள்லாம் சொல்லுவான். மன்னார்குடி சாஸ்திரிகள் மன்னார்குடி பெரியவான்னு அப்பை தீட்சுவாளுடைய பரம்பரையில் ஒன்பதாவது தலைமையில் இருந்தவா, ரொம்ப பெரியவா, சுமார் 200 வருஷம் முன்னாடி இருந்தவா. அவள்கிட்ட போய் யாராவது சந்தேகம் தர்மசாஸ்திரத்தில் கேட்டால் சகோதரியை கூட வந்து உட்கார சொல்லுவலாம். இவருக்கு தெரியாத ஒரு தர்மசாஸ்திரமாக சகோதரிக்கு தெரியும், தனியாக சொல்லப்படாதுங்கிற ஒரு மரியாதையை காப்பாற்றுறதுக்காக இங்கே எங்கள் குருநாதால் இருந்தாள். அவள் இருக்கிற மட்டும் தமிழ்நாட்டிலேயே தர்மசாஸ்திரத்துக்கு அவள் தான் அத்தாரிட்டியாக இருந்தாள். 1908 ஒரு வெள்ளிக்கிழமை ஏகாதசி அன்னைக்கு எத்தனையோ 60 வருஷங்களுக்கு மேலே ஸ்ரீவித்யா உபாசனை பண்ண பலனாக அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாள்கிட்ட போய் சேர்ந்து விட்டாள். அவள்கிட்ட கடைசியில் சில வருஷங்கள் 94 வயசில் அவள் பகவான்கிட்ட போய் சேர்ந்தாள். கடைசி சில வருஷங்கள் வயசுடைய காரணமாக காது சரியாக கேட்காமல் போயிடுத்து. அவர்கிட்ட சந்தேகம் இருந்தால் எழுதி காட்டணும், புத்தி அப்படியே தீக்ஷணமாக இருந்துருச்சு. இப்போ புது பஞ்சாங்கம் வந்த உடனே என்ன பண்ணுவேன், அந்தந்த பஞ்சாங்கத்தில் படித்து என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ ஒரு ஃபுல் ஸ்கேப் பேப்பர் முழுக்க எழுதி கொண்டு போய் வட்டி கொடுத்துருவேன். மறுநாள் போனால் ரெடியாக அதுக்கு பதிலாக எழுதி வைப்பார். ஒரு வருஷம் பதிலாக எழுதிட்டு கடைசியில் எனக்கு தெரிஞ்ச மட்டும் எழுதியிருக்கேன், எப்படி சௌரியமோ அப்படி அனுஷ்டானம் பண்ணோம், பெரியவா யாரையாவது கலந்துக்கிறது என்னை கண்டு ஜனம் வந்து கொடுத்து யார் பெரியவா வாழத்தவர் மகா பெரியவா ஆமோதனம் பண்ணி இவருக்கு 29 வயசாக இருக்கிற போது 1944 காமாட்சி அம்மன் கும்பாபிஷேகத்தை இவர் தான் பண்ணம்னு பெரியவா அனுகிரகம் பண்ண ஒரு பெரிய மகான் அவர் நான் தெரிஞ்சு மட்டும் இருக்கேங்கிறார். நம்ம பெரியவாட்டேருந்து நாம் படிச்சுக்கணும், தர்மசாஸ்திரத்தை தனியாக சொல்லப்படாது. அது கையாள தெரியாதவன் கையில் போய் மாட்டின் விட்டா குழப்பத்தில் கொண்டு போய் விடும். குழம்பி கிடக்கக்கூடிய தர்மசாஸ்திரத்தை போல தாம் ஸ்மிருதீமி வசந்திக்தாம் ரித்திம் நிபதிதாமிவ ரித்திம் நிபதிதாமிவ. நன்னா வாழ்ந்தவன் நுடிச்சு போயிட்டா பார்க்கறது கஷ்டம். அதுவும் அவன் ஏதோ ஏடாகுடுமா ஏதாவது பண்ணி சொத்தெல்லாம் இழந்துட்டான்னா நோபடி வில் ஹாவ் எனி சிம்பதி ஃபார் ஹிம். ஆனால் எந்த விதமான தப்பு தண்டாவும் பண்ணல, நேர்மையாக இருக்கான், சொத்து முழுக்க அழிஞ்சு போயிடுச்சுனா எல்லாரும் வருத்தப்படுவாளே, இவ்வளவு நல்லவனுக்கு போய் இப்படி ஒரு சொத்து அழிஞ்சு போயிடுச்சேன்னு கவலைப்படுவாளோனும். அது மாதிரி
like prosperity sunk in unmerited ruin. Ruddhim nipatitamiva, patitamiva sunk in ruin. Nipatitamiva sunk in unmerited ruin. Ruddhim nipatitamiva sopasargam yata siddhim. Buddhim sakadushamiva. Like, intellect muddied by insanity. Buddhim sakadushamiva. Sopasargam yata siddhim. Like, frustrated fulfillment. கைகூடி வரக்கூடிய சமயத்தில் ஒரு விஷயம் திடீர்னு வெண்ணை திரண்டு வரும்போது தாழி உடஞ்சி போயிடுத்துனா எவ்வளோ வருத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்காளாம் சீதே. சோபசர்க்கம் யதா சித்திம் புத்திம் ச கதுஷாம் இவ. திடீர்னு ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடுத்துனா நினைச்சே பார்க்க முடியாது, யாருக்கும் வரப்படாது. அவாவா நல்லபடியாக இந்த ஜீவ யாத்திரையை முடிச்சுட்டு இந்த உலகத்துலேருந்து கிளம்பி பகவான்கிட்ட போய் சேரணும். இதான் நாம் பிரார்த்திக்கணும். எல்லாருக்காகவும், நமக்காக மாத்திரம் இல்லை. யாருக்காவது பைத்தியம் பிடிச்சி பிடிச்சுனா அந்த குடும்பத்தில் இருக்கிறவா நினைச்சு பாருங்கோ எப்படி இருக்கும். மகா பெரிவா இருக்கிற மட்டும் எந்த சிரமமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம். எதுவாக இருந்தாலும் அவன் அனுகிரகத்தில் போக்கி வைக்கக்கூடிய சக்தி இருந்தது. ரெண்டு மூணு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். மாயவரம் சாஸ்திரிவாள்னு பிரவச்சன மார்க்கதரிசின்னு பெரியவா அவளை கொண்டாடி இருக்கா. நிறைய பாகவத சத்தாகமும் ராமாயண பாகமெல்லாம் பண்ண சொல்லி பெரியவா மூல பாராயணத்தையும் பிரவச்சனத்தையும் முழுக்கத்தானே இருந்து கேட்டு அனுகிரகம் பண்ணியிருக்கா. அவளுக்கு கடைசி காலத்தில் கொஞ்சம் சித்த பிரமையாட்டமாக போயிடுது. பேத்தி வந்து கேட்டா, தாத்தா நான் யாரு தெரியறதான்னு கேட்டா, நீ யாருன்னு தெரிஞ்சு எனக்கு என்ன ஆகணும்னு கேட்டவன். ஆனால் உலகத்தில் யாரும் தன்னுடைய பந்துக்கள் கூட அடையாளம் தெரியாத நிலையில கூட பாகவதமும் ராமாயணம் மாத்திரம் அவருக்கு விட்டு போகலை. இவர் படுத்துட்டு இருக்கார், பக்கத்தில் யாரோ ஒருத்தர் புஸ்தகத்தை வச்சுட்டு பாகவதம் படிச்சுட்டு இருக்கார். படிக்கிறவர் தப்பு பண்ணிவிட்டார், இவர் படுத்துட்டுபடியே திருத்தி கொடுத்தார் இந்த பாகவதத்தை. பெரியவா பூஜை முடிக்கிற சமயம் ஒரு நாளைக்கு 1000 ஜனங்கள் இருக்கா. மாயன சாஸ்திரவால் அவள் பந்துக்கள் ஒரு காரில் அழிச்சின்னு வந்தா. பெரியவா அங்கேருந்து பார்த்து விட்டு பூஜை முடிஞ்ச உடனே மடத்துலேருந்து ஒரு சிப்பந்தியை அனுப்பி அவர் உள்ள அழைச்சின்னு சொன்னான். 3 மணி நேரம் அவரோடு பேசி கொண்டிருந்தார் பெரியவா. இன்னைக்கு ஸ்நானம் பண்ணேடா, ஸ்நானம் பண்ணேன். சந்தியாவனம் பண்ணேடா, பண்ணினேன். ஜபம் பண்ணேடா, பண்ணினேன். பூஜை பண்ணேடா, பண்ணினேன். ஆனால் என்ன செய்யறேன்னு தெரியாமல் மெக்கானிக்கலாக யந்திரமாட்டமாக செஞ்சேன். பெரியவா அதுக்கு பதில் சொன்னாலாம். பாகவதத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்லி, ததாவாசஸ்ததாஷையாம் பிராப்தம் பிராப்தம் பஜேன் முனிகி. வஸ்திரமோ படுக்கையோ இல்லை ஆகாரமோ எது வரதோ அது பகவத் பிரசாதமாக ஏற்றுக்கிறது ரொம்ப வசந்த நிலை. அவர் பதில் சொல்கிறார், பெரியவாளே இந்த வசந்த நிலை இவர் இருக்காருன்னு சொல்கிறார். வேற ஒருத்தராக இருந்தால் ரொம்ப உச்சி குளிந்து போயிருக்கும். அவர் சொன்னாலும் பெரியவா சொல்கிற மாதிரி வாஸ்தவமாக பிரக்யோடு எது வந்தாலும் பகவானுடைய பிரசாதம்னு ஏற்றுண்டா சரி. எனக்கு தான் ஒன்றுமே தெரியலையே, யார் வரா யார் போகிறா என்ன பண்ணுறான்னு ஒன்றும் தெரியாமல் பிரம பிடிச்சாப்பில் தான் இருக்கேன். பெரியவா நாளையிலேருந்து நீங்கள் பாகவத சத்தாகம் பண்ணுறேன்னு சாதாரணமாக பேசுகிறதுக்கே முடியாமல் பித்து பிடிச்சாப்பில் இருக்கார். பாகவத சப்தாவும் இந்த பெஸ்ட் ஆஃப் டைம்ஸ், அது ஒரு பெரிய மலை போல காரியம்னு பெரியவா சொல்லியிருக்கா. மறுநாள்லேருந்து சப்தாகம் பண்ணினார். பெரியவாளுடைய ஒரு அனுகிரகம். எஸ்ஆர்கே சாஸ்திரிகள்னு இருந்தார். புது பெரியவா பால பெரியவாளுக்கு தான் பாடம் சொன்னவர். அவள்கிட்ட போய் கொஞ்ச நாள் சாஸ்திரம் வாசிக்கிறதுக்கு அடியனுக்கும் பாக்கியம் கிடைச்சிது. அவளுக்கு திடீர்னு கொஞ்சம் பிரம பிடிச்சாப்பில் போயிடுத்து. பெரியவா ருத்ராட்ச மாலையை தூக்கி போட்டு, நாளையிலேருந்து பாடம் சொல்கிறேன் நீங்கள்னு விட்டா பாடம் சொன்னேன். பிரம்ம பிடிச்சாப்பில் இருந்தவர் சாஸ்திர பாடம்னு சொன்னேன். அதே மாதிரி இன்னொருத்தர் பிரம்மச்சாரி ஒருத்தர் மனத்திலேயே இருக்கக்கூடியவர் வியாக்கரணத்தை பெரிய வித்வான், அவருக்கு இது மாதிரி பிரம்ம பிடிச்ச பொழுது பெரியவா அனுகிரகம் பண்ணி பிரம நிவர்த்தியாகி மறுபடியும் வியாக்கரண பாடம் தான் சொன்னேன். இந்த மாதிரி பெரியவா இருக்கிற மட்டும் அது கவலை இல்லை. இனிமேல் வேறு யார் யார்கிட்ட போய் காலில் போய் விழ முடியும், யார் இந்த மாதிரி சர்வ சிரமங்களுக்கும் பரிகாரமாக யார் அனுகிரகம் பண்ண முடியும். அந்த பெரியவா பெரியவா தான் அவளை நினச்சி வேற ஒருத்தரை அதே மாதிரி நினைக்க முடியலையே. அப்படி அனுகிரகம் பண்ணி விட்டாலே உலகத்துக்கு. அந்த சீதையை பார்க்கக்கூடிய சமயத்தில் புத்தி பித்து பிடிச்சு கலுஷமாக போன புத்தியாட்டமாக இருந்தலாம். சோபசர்க்கம் யதா சித்திம் புத்திம் ச கலுஷாமிவ விகதாமிவ ச ஸ்ரத்தாம் ஆஷாம் பிரதிகதாமிவ. ஸ்ரத்தையானது நடுவில் தடுக்கப்பட்டா அந்த ஸ்ரத்தை எப்படி முறிஞ்சி போயிடுமோ அந்த மாதிரி இருந்தாலாம்.
आशाम प्रतिगता विवे लाइक होप बिनाइड रुम्बवे कष्टत अनुभविके पुडिवर्गल्ला अवा नंबिकेल ना वाड़ दिनका शेल आसत्तिकल एन्ने बन्नु अवा नंबिके सरिया इल्ले वेल प्लेस इल्ले வாஸ்தவமா சந்தர்ப்பமானது வேற விதமா இருக்கு அவளுக்கு பிரதிகூலமா இருக்கு நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட சொல்லப்படாத வாழ்க்கை. அவ வாழறதுக்கு காரணமே இந்த நம்பிக்கை தான். நீ போய் ஏதாவது இது மாதிரி ஒரு ஒரு பெண் இருந்தா புருஷன் எங்கேயோ வெளிநாட்டில் இருந்தால் இந்த வருஷம் வந்துடுவேன் இந்த வருஷம் வந்துடுவேன்னு 25 வருஷம் 30 வருஷம் இழுத்துட்டான். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவன் வரதா தெரியல. அந்த பொண்ணு மாத்திரம் ஒரு புருஷன்ட்ட ஒரு நம்பிக்கையே வந்துடுவார் வந்துடுவார் வந்துடுவார்னு கடைசியில் வந்தால் 2 நாளில் உயிர் போயிடுத்து. வாழறதுக்கு வரல, உயிர் அழைக்கிறதுக்காக வந்த. ஆனால் அந்த குழந்தைகிட்ட போய் நாங்கள் எல்லாம் சொல்கிறதில்லை, நீ மிஸ்பிளேஸ்டாக ஹோப் வச்சுருக்கேன்னு சொல்கிறதில்லை. ஏன்னா அவளுக்கு வாழறதுக்கே அந்த ஹோப் தானே காரணம். அதை போய் நாம் கெடுக்கப்படாது. சோபசர்க்கம் யதா சித்திம் புத்திம் ச கதுஷாம் இவ விகதாமி வச்சஸ்ரத்தாம் ஆஹாஷாம் பிரதிகதாமி வேக அபூதேனா பவாதே ஏ கீர்த்திம் நிபதிதாமிவே. ஒருத்தன் எந்த விதமான தப்பும் பண்ணலை, யாரோ ஒருத்தன் அவருடைய நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக பொருளையை கிளப்பி விட்டு அவனுடைய நல்ல பேரை அழிஞ்சு போயிடுத்துனா எப்படி தவிச்சு போயிடுவனோ. அபூதேன அபவாதேன, அதாவது லைக் பிளேம் த ஸ்பியூரிட்டி பெஸ்மர்ச் பை ஃபவுல் ஸ்லாண்டர். ஸ்லாண்டரே ஃபவுல் தான், அதை இன்னும் கொஞ்சம் எம்பசைஸ் பண்ணுறதுக்காக ஃபவுல் ஸ்லாண்டர். பிளேம் த ஸ்பியூரிட்டி பெஸ்மர்ச் பை ஃபவுல் ஸ்லாண்டர். அபூதேன அபவாதேன கீர்த்தியும் நிபதிதாமிவ. அது மாத்திரம் இல்லை, சம்ஸ்காரேண யதாஹி நாம் வாஹாச்சமர்த்தாந்தரங்கதாம். ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய சமயத்தில் அது ஒரு அர்த்தத்தை கன்வே பண்ணுங்கிற எண்ணத்தோடு தான் வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். இவன் சொல்கிறவன் எந்த அர்த்தத்தை மனசில் வச்சுண்டு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறானோ அதே அர்த்தத்தை கேட்கக்கூடியவர்கள்லாம் கிரகிக்கணும்னு சொன்னால் சொல்லக்கூடியவனுக்கு தபஸ் இருக்கணும். தபஸ் இருந்தால்தான் இவன் நினைக்கக்கூடிய அர்த்தமானது கேட்குறவாளுக்கு போய் சேரும். இவனுக்கு சம்ஸ்காரம் இருக்கணும். சம்ஸ்காரம் இல்லாத ராவணனுக்கு வசப்பட்ட சீதை எப்படி இருக்கா? சீதை தான் வாக்கு. வாக்குங்கிற சப்தமே ஸ்திரீலிங்கம் சம்ஸ்கிருதத்தில். புருஷன்தான் அர்த்தம். ஏன்னா இட் இஸ் தி ஹஸ்பண்ட்ஸ் ப்ரெசன்ஸ் விச் இம்பார்ட்ஸ் மீனிங் டு யர் லேடிஸ் லைஃப். அந்த ராமன்கிற யதார்த்தமான அர்த்தத்தை அடைய வேண்டிய சீதை என்ற வாக்கு ராமனை விட்டு பிரிஞ்சு சம்ஸ்காரம் இல்லாத ராவணன் கையில் மாட்டின் இருக்கக்கூடிய சீதை வேற விபரீதமான அர்த்தத்தை அடைஞ்ச வாக்க போல சோபையில்லாமல் இருக்காளாம். சம்ஸ்காரே நயதாகி நாம் வாஹாச்சமர்த்தாந்தரங்கதாம். சம்ஸ்கிருதம் படித்தா போகாது, சம்ஸ்காரம் நன்னா தெரியணும். எலிமெண்ட்ரி காமன் சென்ஸ் ரொம்ப முக்கியம். பெரியவா இப்போ இருக்கக்கூடிய பெரியவா காஞ்சி பெரியவா ஒரு நாளைக்கு எங்கிட்ட பேஷண்ட்டுக்கு வந்து சொன்னால் எல்லாருக்கும் பழக தெரியணும், மனுஷாரோட இப்படி பழக தெரியணும். அது ரொம்ப பெரிய ஒரு சாஃப்ட் ஸ்கில். அது பெரியவா அவள் சன்னியாசியாக இருந்தாலும் இது கரெக்டாக அந்த பல்ஸில் கையை வச்சு சொன்னான். ஒரு பெரிய பிரபு வீடு கட்டினார், கிராமத்தில் இருக்கிறவா எல்லாரையும் கூப்பிட்டார். அந்த ஒரு பெரிய பண்டிதர், கிராமத்து பண்டிதர். இந்த பண்டிதர் உள்ளூர் பண்டிதராச்சேன்னு அவரை கூப்பிட்டு, நீங்கள் புதுசாக வீடு கட்டிருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ண போகிறது, நீங்கள் இந்த வீடை பற்றி நான் அதை வார்த்தை சொல்லுங்கன்னு. வேற ஏதாவது வார்த்தை யூஸ் பண்ணப்படாத, சம்ஸ்காரம் இல்லைன்னா இப்படி தான் ஒன்றுக்கு ஒன்று தாறுமாறுமாக வரும். அவர் என்ன பண்ண, அந்த காலத்தில் இந்த வீடை மூங்கில்தான் யூஸ் பண்ணி கட்டிருக்கான். அந்த கான்ட்ராக்டர் வம்சகான்னு சொன்னால் மூங்கில்னு ஒன்று அர்த்தம், சயகானா சேர்க்க, வம்ச சயகா பவதி அப்படின்னு வர்ணிச்சார். பயம் வந்துவிட்டு இந்த பிரபுவுக்கு, வம்சயகாங்கிறது வம்சயகான்னு காலில் விழுந்துட்டு வம்சம் அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறாரேன்னு சொல்லிவிட்டு நஷ்டமாக போனால் பரவாயில்லை, கட்டின விலைக்கு பாதி விலைக்கு பெரிய நஷ்டத்தில் விற்றார். வேற ஒரு மனையை வாங்கி புதுசாக வேற ஒரு வீடு கட்டினார். மறுபடியும் ஊர் ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டார், இந்த பண்டிதரையும் கூப்பிட்டார். நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடு கட்டினேன், வம்சயகா பவதின்னு சொன்னேள், என் குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும், அதனால் வித்துட்டு நஷ்டத்தில் விட்டு வித்துட்டு புதுஷா மனை வாங்கி கட்டிருக்கேன், இப்போ நல்ல வார்த்தையாக ஏதாவது சொல்லுங்க. இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காரு, ஜாகிரதையாக இருக்க வேண்டாமா? இப்போ புதுஷாக வந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணிவிட்டார், மூங்கிலே யூஸ் பண்ணாமல் கட்டியிருக்கார். நிர்வம்சா பவதின்னு ஆரம்பித்தார். மகாகோபம் வந்துட்டு இந்த பிரபுவுக்கு, இந்த மாதிரி முதல்ல கட்டினா வம்சக்ஷயங்கிறேள், அடுத்தாப்புற மாதிரி நிர்வம்சா பவதின்னு சொல்கிறேள், நல்ல வார்த்தையே உங்கள் வாக்கில் வராதா?
சம்ஸ்காரம் நல்லா இருந்தால்தான் ஒழுங்கான வார்த்தை சரியான அர்த்தத்தை கன்வேக்கூடிய சப்தங்கள்லாம் கன்வே பண்ணக்கூடிய சப்தங்கள்லாம் சரியான காலத்துல வாக்கல வரும். சம்ஸ்காரேண யதாஹீனாம் வாஹாச்சமர்த்தாந்தரம் கதாம் ஆம்னாயானாம் அயோகேன வித்யாம் பிரசிதிலாம் இவ. ஆம்னாயம்னா வேதம்னு அர்த்தம். எந்த ஒரு வித்தைக்கும் வேத சம்பந்தம் இருந்தால் அதுக்கு கௌரவம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த வேத சம்பந்தம் இல்லாத வித்தையை போல சோபை இல்லாமல் இருக்காள் சீதேன்னு ஒரு அர்த்தம். வேதத்தை நிறைய சொல்லிகிட்டே இருக்கணும், ஆவர்த்தி பண்ணிகிட்டே இருக்கணும். புளியங்கொட்ட திருவேன்னு சொல்லுவார். ஒரு பெரிய கூடையில் புளியங்கொட்டையை வச்சுட்டு இன்னொரு பக்கம் காதி கூட ஒரு பஞ்சாசை சொன்னால் அந்த புளியங்கொட்டை ஒரு புளியங்கொட்டை எடுத்து இந்த கூடையில் போடணும். ரெண்டாவது ஆவர்த்தி சொல்கிறது இன்னொரு புளியங்கொட்டை. இந்த கூடை ரொம்பி போன உடனே அடுத்த பஞ்சாசை ஆரம்பிக்கும்போது அங்கேருந்து ஒவ்வொரு ஆவர்த்தியும் சொல்கிற போது ஒரு புளியங்கொட்டை இங்கே வரும் திரும்பி. இந்த மாதிரி புளியங்கொட்டை திருவி சொல்லி நாக்கில் தழும்பி ஏறி அப்படி ரட்சித்த வேதமானது அந்த வேதத்தை ரொம்ப நாள் ஒருத்தன் கவனிக்காமல் இருந்து விட்டார்னா என்னாகும்? ரெண்டு மூணு வருஷம் கவனிக்கிற அப்படின்னாக்க சந்தேகம் வரும். வேதத்தில் பல இடத்துல யயேவம் வேதா அப்படின்னு வருது. சில இடங்களில் யயேவம் வேதா இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு அத்தியனம் பண்ணவாளுக்கு தான் தெரியும். ஒரு இடத்துல ஏங்கிறது அனுதார்த்தம், யயேவம் வேதா அனுதார்த்தம்னா கீழே இறக்கி சொல்ல வேண்டிய ஸ்வரம். இன்னொரு இடத்துல யயேவம் வேதா ஏங்கிறது ஸ்வரிதம், மேலே தூக்கி சொல்ல வேண்டிய ஸ்வரம். அவள் செயின் கோச்சின்னு போகிற மாதிரி தானே வேத வாக்கியங்கள்லாம். ஒரு ஸ்வரம் மாறிடுச்சுன்னா மேலே அடுத்த பதம் தோணாது. அது வந்து அது ஒரு பெரிய ஒரு சூக்ஷ்மம் அது. அதனால செங்கதி கோச்சின்னு போகிற மாதிரியே தான் பதங்கள்லாம் வரும். இந்த வேதத்தை ரெண்டு மூணு வருஷம் அப்படி சொல்லலைன்னா சந்தேகம் வந்துடும். அப்புறம் பத்து வருஷம் சொல்லாமல் இருந்துவிட்டான், படித்தது நெற்றுவா இருந்ததெல்லாம் மறந்து போயிடும். இன்னொரு நாலு வருஷம் அப்படியே இருந்துவிட்டான்னா நன்னா நெற்றுவா பாடசாலையில் சொல்லியிருந்தவனுக்கு கூட படிக்கிறதுக்கு புஸ்தகத்தை படிக்கிறது கூட சரியாக வராது. இதெல்லாம் பல பேர் விஷயத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வேத சம்பத்தோடு சேர்ந்து சேர்ந்து இருந்தால்தான் வித்தை சோபிக்கும். ராமன் என்ற வேதஸ்வரூபம், சீதை என்ற ஸ்ரீவித்யா ஸ்வரூபிணி, ராமன் என்ற வேதத்தை விட்டு பிரிஞ்சு ராவணன் என்ற அசத்துரி கையில் மாட்டின் இருக்கக்கூடிய சீதை வேதத்தை விட்டு பிரிஞ்சு சோபையில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாக்கை போல சோபையில்லாமல் இருந்தாலும் ஆம்னாயானாம் அயோகேன வித்யாம் பிரசிதிலாம் இவ இதம் சிரகிருஹீதத்வாத் வசனம் கிருஷ்டபத்தரம் ததாபி நூனம் தத்வர்ணம் ததா ஸ்ரீமத் யதே தரது. இந்த உடுத்தின் இருக்காளோன்னு ஒரு பட்டு வஸ்திரம், அந்த வஸ்திரத்துலேருந்து ஒரு பாகத்தை தானே கிழித்து ஆபரணங்கள்லாம் முடிஞ்சு ரிஷ்யமுக பர்வதத்தில் போட்டிருக்கா. அதனால் அந்த வஸ்திரத்தை பார்த்துருக்காரு. இப்போ இந்த வஸ்திரம் உடுத்தின்னு இருக்கக்கூடிய வஸ்திரத்தை நேராக பார்க்குறேன். ரெண்டும் ஒரே சேலையிலேருந்து வந்ததுன்னு தீர்மானம் பண்ணாலாம். ஆனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து மாத காலம், ராவணன் திருடி கொண்டு போனதுலேருந்து பத்து மாதம் ஆகிடுச்சேன், எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து மாத காலம் இடுப்பில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தையே தோச்சி தோச்சி கட்டிக்கிறதுனால இது இன்னும் கொஞ்சம் வேரண்டாக ஜாஸ்தியாக இருக்காம். ஆபரணங்களை முடிஞ்சு போட்ட அந்த பாகத்தை விட எக்ஸ்ட்ராவாக வேரண்டாக இருக்குது. இதம் சிரகிருகி தத்வாத்து வசனம் கிருஷ்டவத்தரம், கிருஷ்டவத்தரம் தரம்னா கம்பேரிட்டிவ் டிகிரி. அந்த வஸ்திரத்தை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டுருக்கு. இதம் சிரகிருகி தத்வாத்து வசனம் கிருஷ்டவத்தரம் ததாபி நூனம் தத்வர்ணம் ததா ஸ்ரீமத் யதே தரது. இருந்தாலும் ரெண்டும் ஒரே சேலையிலேருந்து வந்திருக்கு. ததாபி நூனம் தத்வர்ணம் ததா ஸ்ரீமத் யதே தரது இயம் கனகவர்ணாங்கி ராமஸ்ய மகிஷி பிரியா பிரணஷ்டாபி சதீயா அஸ்ய மனசோன பிரணஷ்யதி. இந்த ஸ்வர்ணபிம்பத்தை போல இருக்கக்கூடிய சீதை இவளல்லவா ஜனக நந்தினி, ராமனுடைய தர்மபத்னி. சரீரத்தால் ராமனை விட்டு பிரிஞ்சாலும் கூட மனசால பிரியாமல் இருக்காளே. மனசோ அனப்ரணஷ்யதி இயம் சாயத்கிருதே நாமஹா சதுர்பிகி பரிதப்யதே
நாலு விதமான பாவங்களால் ராமன் இந்த சீதைக்காக தானே துடிக்கிறார். ஒரு ஸ்திரீ அபரையா இருக்கக்கூடிய ஸ்திரீயை ரட்சிக்க முடியாம போயிடுச்சேன்னு கருணியா. அது மாத்திரம் இல்ல, ஸ்திரீ பிரனஷ்டேதி காருண்யாது ஆசிரிதா இது அனுசம்சதா. ஆறு வயசு குழந்தையா இருக்கிறது தன்னை நம்பி வந்து ஆசிரயிச்சு வந்தவளை ரட்சிக்க முடியாம போயிடுச்சேன்னு கரிசனியா. அக்னி சாட்சியா கைப்பிடிச்சு விவாகம் பண்ணின்ற பத்னியாச்சே, அந்த பத்னியை ரட்சிக்க வேண்டியது பர்த்தாவுடைய கடமையாச்சே, அந்த கடமையிலேருந்து வழிவிட்டோமே நினைக்கிறவது சோகமா. எல்லாத்துக்கும் மேலாக தன்னுடைய உத்தமமான பாதிபுருத்த தர்மத்தால, சுத்தமான கைங்கரியத்தால, தூய்மையான அன்பால, பர்த்தாவுடைய ஹிருதயத்தில் அசைக்க முடியாத ஸ்தானத்தை அடைஞ்ச ஹிருதய நாயகியாச்சே, அதை நினைச்சு மனோவேகமா ஸ்திரீ பிரனஷ்டேதி காருண்யாத் ஆஸ்ரிதேதி அனுசம்சதா பத்னி நஷ்டேதி சோகேன பிரியேதி மதனேன சகா அஸ்யா தேவ்யா யதா ரூபம் அங்க பிரத்யங்க சௌஷ்டவம் ராமஸ்ய ச யதா ரூபம் தஸ்யேயமசிதே க்ஷணா. இந்த சீதையுடைய ரூபத்துக்கு பொருத்தமான ரூபமா ராமனுடைய ரூபம் இருக்கு, ராமனுக்கு ரூபத்துக்கு பொருத்தமா சீதையுடைய ரூபம் இருக்கு. ஆனா அசிதே க்ஷணா, சீதையுடைய கண்ணழகு மாத்திரம் ராமன்கிட்ட பூர்ணமா பார்க்க முடியல. தஞ்சேயமசிதே க்ஷணா, இப்படியெல்லாம் பலவாறு மனசுல நினைச்சு சீதையை நினைச்சு பலவாறு புலம்புறாள் ஆஞ்சநேய சுவாமி. மனசுக்குள்ளதான் புலம்பிருக்கணும், ஏன்னா ராட்சசர்கள்லாம் கேட்கப்படாதோன்னு வால்மீகி நமக்கு வியக்தமா சொல்லிவிட்டார். அதனால அவர் என்ன நினைச்சாருங்கிறதெல்லாம் ஸ்லோகத்துல நமக்கு தெரியுது. அஸ்யா தேவ்யா யதா ரூபம் அங்க பிரத்யங்க சௌஷ்டவம் ராமஸ்ய ச யதா ரூபம் தஸ்யேயமசிதே க்ஷணா துஷ்கரம் கிருத்தவான் ராம ஹீனோ யதனயா பிரபு தாரயதி ஆத்மனோ தேகம் ந துக்கேன வசீததி. இது வந்து பைஞ்சார சர்க்கத்தில் கடைசி ஸ்லோகத்துக்கு முந்தின ஸ்லோகம். ராமன் ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு காரியத்தை பண்ணிவிட்டார். இந்த மாதிரி சீதையை விட்டு பிரிஞ்சு வேறொருத்தராக இருந்தால் உயிர் வாழ்ந்திருக்க மாட்டார். இவர் உயிர் வாழ்றாளே துஷ்கரம் கிருத்தவன் ராம ஹீனோ யதனயா பிரபு தாரயதி ஆத்மனோ தேகம் ந துக்கேன வசீததி. வேற ஒருத்தனா இருந்தா ஒரு முகூர்த்தம் கூட வாழ்த்தான் உயிரிழந்து வாழலானே ராமன் ரொம்ப கல் நெஞ்சிக்காரன்னு ஒரு முடிவுக்கு வந்தாளாம். இந்த துஷ்கரத்தை எந்த துஷ்கரத்தோட லிங்க் பண்ணோம்னா, முதல் சர்க்கத்துல ரெண்டாவது ஸ்லோகத்தை துஷ்கரம் நிஷ்பிருதி துந்தம் சிகீர்ஷன் கர்மவானரகான்னு சொன்னாரோனும். நூறு யோஜன சமுத்திரத்தை தாண்டதம்னு ஆசைப்படக்கூடிய ஆஞ்சநேயன் ரொம்ப ஆச்சரியமான காரியத்தை மேற்கொண்டிருக்கான்னு வால்மீகி ஆச்சரியப்பட்டாரோரும். அந்த ஆஞ்சநேயர் இப்போ நினைச்சாராம், நூறு யோஜன விஸ்தீர்ணமாக இருக்கக்கூடிய ஜலசாகரத்தை நான் உப்புக்கடலை கடந்தது பெருசு இல்லை, சீதையை விட்டு பிரிஞ்சு சோகசாகரத்தை கடந்து தைரியமாக இருக்கக்கூடிய ராமன் மன்னதான் ரொம்ப துஷ்கரமான காரியம். துஷ்கரம் கிருத்தவான் ராமஹா ஹீனோய தனயா பிரபு தாரயத்யாத்மனோதேஹம் ந துக்கேன வசீததி. இதுக்கு ஈட்டு வியாக்கியானத்தில் ரொம்ப அழகாக சொன்னார். பிரசிரவணகிரியில் மழை காலத்தில் கிஷ்கிந்தேல, அந்த மழை காலத்தில் குகையில் சுவாமியும் லக்ஷ்மணும் இருந்தார். பக்கத்து குகையில் ஆஞ்சநேய சுவாமி இப்படி தபஸ் பண்ணிட்டு இருக்கோம். ராத்திரி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு திடீர்னு ராமனுடைய குரல் கேட்குமா, ஹா சீதே ஹா பிரியேன்னு சீதையை நினைச்சு புலம்பின்னு இருக்கார். ஆஞ்சநேயர் பார்த்தார், சீதையை விட்டு பிரிஞ்சிருக்கார், ரொம்ப வருத்தம்தான், எல்லாம் வாஸ்தவம்தான், அதுக்காக இப்படி ராத்திரி இல்லை பகல் இல்லைன்னு புலம்பணுமோ, ராமனும் இவ்வளவுதானா அப்படின்னு கர்ஹித்து பரிகசித்திருந்தான். விரக்தனாகையாதே, கொஞ்சம் மனசுல கர்கணம் பண்ணியிருந்தாலாம் சுவாமி. என்ன விரக்தனாகையாதே, இவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி, விரகதாபத்தை பத்தி இவருக்கு என்னமோ தெரியும். இப்ப மாத்திரம் நைஷ்டிக பிரம்மச்சாரி இல்லையா, இப்ப மாத்திரம் விரகதாபம் தெரியும்னால், இப்ப சீதையை பார்க்கறதுக்கு முன்னாடி ராமன் புலம்பின பொழுது ராமனும் இவ்வளவுதானா நினைச்சவர், சீதையை பார்த்த பிறகு இந்த சீதையை விட்டு பிரிஞ்சு வேறவத்தனா இருந்தா ஒரு முகூர்த்தம் கூட வாழமாட்டான், என் ராமன் வாழறானே அவன் கல் நெஞ்சுக்காரன்னு முடிவுக்கு வந்தாரு. என்ன ரசிகனாகையாரே, அங்க விரக்தனாகையாரே, இங்க ரசிகனா இருக்கிறதுனால இப்படி
தன்னுடைய அபிப்பிராயத்தை அடியோடு மாற்றி விட்டாளாம். சரி, சீதை தான் பரதந்திர, தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே ராமனுக்கு சொந்தம், உயிர் இழக்கிறதுக்கு கூட ராமனுடைய அனுமதி இல்லாமல் இழக்க முடியாது. ராமன் சுதந்திரனாச்சே, சீதையை விட்டு பிரிஞ்சு உயிர் இழக்கலாமே, ஏன் உயிர் வாழ்ந்துருக்கா அப்படின்னு கேட்டா, அதுக்கு காரணம் முந்தின ஸ்லோகத்திலேயே வால்மீகி சொல்லிவிட்டார். நான் தான் அந்த ஸ்லோகத்துடைய கிரமத்தை அப்படி மாற்றி சொன்னேன். அஸ்யாதேவ்யாமன் தஸ்யாஸ்யாம் பிரதிஷ்டிதம் தேனேயம் சச தர்மாத்மா முகூர்த்தமபி ஜீவதி. சீதையுடைய மனசு ராமன்கிட்ட இருக்கு, ராமனுடைய மனசு சீதை இடத்துல இருக்கு. அதனால்தான் சரீரத்தால் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருந்தாலும் கூட மனசால ஒன்று இருக்கிறதுனால்தான் ரெண்டு பேரும் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருக்கக்கூடிய தாபத்தை பொறுத்துக்க முடிகிறது. ஏவம் சீதம் ததா திருஷ்டுவா திருஷ்டப்பவன சம்பவா ஜகாம மனசாராமம் பிரசசம் ஸ்வச்சதம் பிரபும். இப்படி சீதையை பார்த்து பரம சந்தோஷப்பட்டு மனசால ராமன்கிட்ட போய் அந்த பிரபுவை கொண்டாடினாள் அப்படின்னு பைஞ்சா சர்க்கத்தோடு இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. இந்த பைஞ்சா சர்க்கத்தில் இன்னொரு 5 நிமிஷம் சொல்ல வேண்டியது இருக்கு, அதை சொல்லிவிட்டு 16வது சர்க்கம் சீதையுடைய வர்ணனம் ரொம்ப அற்புதமாக. நாளைக்கு ராவணன் வரப்போகிறான், சீதையை பார்த்து பேச போகிறான். அந்த கட்டங்கள்லாம் எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடைகிறது. ஜய ஜய ஜப்ய ஜய ஜய சப்த பரஸ்துதி தத் பர விஷ்வனுதே பண பண பிஞ்சிமி விங்கிருத நூபுர சிஞ்சித மோகித பூத கிருதே துமி துமித மர துந்துபிநாத மகோ முகரீ கிருத திக்வகரே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினிரம்யகபர் தினிசைனசுதே அயிசுமனசுமனசுமனசுமனசுமனசுமனோ ஹரகாந்தியுதே ஸ்ருதரஜனீ ரஜனீ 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 கரவக்த்ரவ்ருதே சுனயன விப்ரமர ப்ரமர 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 ப்ரமராதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினிரம்யகபர் தினிசைலசுதே பாபக துராபமதி தாபஹர சோப ஸ்வாபகன மாபதத் உமாபதி சமேதம் தூனதர தீன சுக தான கிருத தீக்ஷம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே கோஷகுல தோஷஹர வேஷமுபயாந்தம் பூஷசத தூஷ தூஷக கணாட்யம் புக்திமபி பக்திசுததானம் வாதபுர நாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே. பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யாந்நதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராண ரத்னம் சம்சேவிதாயஸ்து நமோ ஹரேதே நாராயண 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 மங்களம். கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களமும் மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராம யதகேஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்ச ராமச்சந்திராசிரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ. கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம். லோகாஸ் சமஸ்தாஸ் சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மீ நாராயணாயேதி சமர்ப்பயாமி. துதியம் வஸ்து
राजेन्द्र तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्गिरिकमले रतिं मे यच्छसाश्वतीं यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देवनारायण नमोऽस्तु ते। विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व रघुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम यज्ञेशाच्युतगोविन्द माधवानन्दकेशव कृष्णविष्णु ऋषिकेश वासुदेव नमोऽस्तु ते। श्रीहरये नमः। गुरुवायूरप्पशरणं नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। वासुदेवा कामाक्षि गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षि गुरुवर्य पादुके शरणं।